ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எல்லாருக்கும் பக்தி சதாச்சாரில் வரவேற்கிறேன். இன்னைக்கு 6வது அவதாரம் பரசுராம் அவதாரம். ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், 5 அவதாரமும் பார்த்தோம். அக்கார்டிங்லி நம்ம ஆர்டரை நான் வச்சிருக்கேன். பரசுராம் அவதாரம் பார்க்கலாம். யாராவது இன்னைக்கு இருக்கிறவாள் யாராவது இது பிரணத்தி சொல்லலாம். whoever is very comfortable. இந்த பாக்கி உள்ளவ கேட்டுட்டு இருக்கலாமே. நான் சொல்லலாமா? யார் சொல்றாள்? சித்ரலேகா மாதாஜி சொல்றாளா? சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானானந்த ஷலாகயா. மாதாஜி हांजी ஞானாஞ்சன ज्ञानांजन तिमिरांधस्य ज्ञानानंदन शलाकया चक्षुर उन्मीलं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं कदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्री गुरो श्री युगपथकमलं श्री गुरून् वैष्णवांस श्री रूपं साग्रजायं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सदा सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सखगण ललिता श्री विशाखान् विदं सह। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांदा राधा कांदा नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्ताय कृष्ण प्रेम पाताय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिविषे नमः। गुरवे गौरसंत्राय साधिकाय तथाय कृष्णाय कृष्ण भक्ताय दक्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपाताय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य छेदधारिणे। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जय श्री कृष्ण माताजी। हरे कृष्णा. இது எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டாளா? யார் அட்டெண்டன்ஸ் போடல சொல்லுங்க, அவளுக்கு நான் திரும்பி சாட்ல போடுவேன். நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும், சொல்லலைன்னா தெரியாது. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, இல்ல இப்ப மகேஸ்வரி மாதாஜி இப்பதான் நான் பார்த்தேன். ஜி சாந்தி மாதாஜி இப்பதான் பார்த்தேன். அப்போ ஒருவேளை சாட்ல போட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க பேசினாதான் எனக்கு தெரியும். மகேஸ்வரி மாதாஜி அட்டெண்டன்ஸ் போட்டேன் மாதாஜி. போட்டடா? ஓகே. ஜி சாந்தி மாதாஜி போட்டடா? இருக்கே மேடம், இருக்கே மாதாஜி. ஓகே ஓகே, அதான் கேட்டேன். நம்ம இதுக்கு நெக்ஸ்ட் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜியோட. ஓகே, நான் எழுதி எடுத்துக்கிறேன். பிரபுஜி கிளிக் பண்ணல, தெரியலையா உங்களுக்கு? பிரபுஜி நம்பர் போட அப்புறம் இது போயிடுமே. 0368 எப்படி அட்டெண்டன்ஸ் போடுறதுன்னு தெரியல. கிளிக் பண்ணு பிரபுஜி, ஜஸ்ட் அந்த லிங்க்ல கிளிக் பண்ணினோம்னா அது ஓபன். ஓகே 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 ஓகே. தெரிஞ்சா சரி, இல்லாட்ட நான் உங்களுக்கு பதிலா நான் போட்டுடுறேன். இப்ப தெரிஞ்சிருது, லிங்க்ல கிளிக் பண்ணிட்டேன். ஓகே, அப்ப நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு போயிடலாம். இது இதுதான் அந்த ஸ்லோகம் தான். ஜஸ்ட் ரீட். நம்ம இது படிப்போம். இந்த ஜெய ஜெகதீஸ்வரி அந்த ஃபுல் தசாவதாரோட பாட்டு இருக்கு இல்லையா, அது படிப்போம். இல்ல யாரோ படிக்கிறேன்னு படிக்கலாம், நோ ப்ராப்ளம். யார் படிக்கிறார் மாதாஜி? மாதாஜி படிங்கோ. சேத்துலட்சுமி மாதாஜி.
क्षत्रिय रुधिर सभयसी भयसी समित पवतापम केशव त्रिता प्रकुपति रूपा जय जगदीश हरे हरे कृष्ण माताजी. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? க்ஷத்ரிய ருதிரமயே ஜகத் அபகத பாப்பம் போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஓ கேசவா, பகவான கூப்பிடுற, ஓ லார்ட் ஆஃப் த யூனிவர்ஸ், ஓ லார்ட் ஹரி, who have assumed the form of பிருகுபதி. பிருகுபதிங்கிறது யாரு? பரசுராம அவதாரம் எடுத்திருக்கேளே, அவரை பத்தி புகழ்ந்து இப்ப பாட போறா. நிறைய அவரை பத்தி உள்ள ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போறோம். ஆல் க்ளோரிஸ் டு யூ. எல்லாம் உங்களை ஹே ஜெய் ஜெயலாம் அர்த்தம். ஜெய ஜெயனா க்ளோரிஸ் அப்படின்னு அர்த்தம் இங்கிலீஷ்ல. At Kurukshetra, you bathe the earth in the river of blood. Kurukshetra வார்ல என்ன எடுத்து எல்லாம் இறந்து போய் இது என்னது நதி, ரத்தத்தோட நதி ஓடுற போல ஆயிருந்துதான். நீங்க வந்து அந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. You bathe the earth in the river, in the rivers of blood from the bodies of demonic kshatriya that you have slain. டெமோனிக்னா யாரு? இந்த எதிரணியில இருந்தவா, கௌரவாச அணியில யாரு இருந்தாங்களோ அவங்களை எல்லாம் டெமோனிக். that you have slain. அவங்களை எல்லாம் நீங்க வெட்டி கொன்னு இது பண்ணிட்டீங்க. The sins of the world are washed away by you. அந்த மாதிரி ஆனதுனால என்னது, அங்க இறந்தவா எல்லாருக்கும் மோட்சம் கிடைச்சு கொடுத்து. சோ அந்த அவளோட மோட்சமும் கிடைச்சா போல. அங்க இறந்து போனாங்க, ஆனா அங்க இருக்கிறவங்களோட இது என்ன எடுத்து அவங்களுக்கு மோட்சம் கிடைச்சு அவ திரும்பி ரீபர்த் எல்லாம் கிடையாது. They got freedom. Finally they got freed from this. So the sins of the world are washed away by you, and because of you people are relieved from the blazing fire of material existence. அப்படின்னா என்னது, திரும்பி புனரப்பி ஜனனம், புனரப்பி மரணம் சொல்லிட்டு இந்த உலகத்திலேயே திரும்பி நம்மளாம் பிறந்து வளர்ந்துட்டு இருக்கோமே. ஆனா அந்த குருக்ஷேத்திர வார்ல யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அவங்களுக்கு ஒன்ஸ் ஃபார் ஆல் இறந்து இந்த பாடியை விட்டு அந்த சோல்லாம் எங்க போயிடுதான், எல்லாம் கோலோகம் போயிடுச்சு. சோ அந்த மாதிரி ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்க அவங்களோட எல்லாமே இதை பாவத்தை எல்லாத்தையும் வாஷ் அவே பண்ணி நீங்க அந்த மாதிரி மனுஷாலையில ஒரு ரிலீஃப் கொடுத்துட்டீங்க. என்ன மேல போய் இனிமே அவளுக்கு ஒரு இது கிடையாது, ஜென்மம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டாரு அவர். நல்ல ஒரு காரியம் பண்ணிட்டார். பிளேசிங் த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் இஸ் லைக் அ பிளேசிங் ஃபயர். அப்படின்னு நெருப்பு மாதிரி தகதகான்னு இருக்கு. இதுலயே நமக்கு வந்து ஒழுன்னு இருக்கோம்னு சொல்றோமே. சோ இதுல இருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்குது. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மறைக்கிறது எனக்கு எஸ் டைனாஸ்டி ஆஃப் ஐலா. இப்ப நான் முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்கிறான். சடன்லி பரசுராம சொன்னா அவருக்கு யாரு பூர்வீகம் என்னது, அவருக்கு முன்னாடி யாரு இருந்தாங்கன்னா கொஞ்சம் இது வரும். பாகவதம் படிச்சவளுக்கு நல்லா தெரியும். இப்ப நம்ம பாகவதம்லாம் அவ்வளவு படிக்கல இல்லையா. சோ வி ஹேவ் டு ஸ்டார்ட். ரொம்ப முன்னாடி போலேனாலும் கொஞ்சம் முன்னாடி போய் அவர் எப்படி வந்தார், அவரோட அந்த பிறப்பு எங்கேருந்து வந்தது, அந்த மாதிரி பாக்குறதுக்கு ஐலாவின் வம்சம் அது வந்து பாகவதத்துல கொடுத்திருக்கு. 9.15.1 9.15.13. அந்த 13 ஸ்லோகத்தை இது வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதோட கொஞ்சம் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்திருக்கேன், which I am just reading. Okay. புரூரவஸ் திரேதா யுகத்தில் ஒரு புரூரவஸ் இருந்தார். புரூரவஸ் திரேதா யுகத்தில் புத்தனுக்கும் இலாவுக்கும் மகனாக பிறந்தார். புத்தர் கடவுள் சந்திரனின் மகன். எனவே புரூரவஸ் முதல் சந்திரவம்ச அரசன். ஏன்னா அவர் வந்து புத்தரோட பிள்ளையானதுனால சந்திர வம்சத்தோட புத்தர் வந்து இது புத்தர் கடவுள், சந்திரனின் மகன், மூணோட இது மகன். அப்ப புரூரவஸ் யாரு? அவர் பிறந்தது அவரோட இது புத்தருக்கு பிறந்தவர். அவர் வந்து யாரு தெரியும். புரூரவஸ் வந்து அவருக்கு மகன் பிறந்ததுனால அந்த டைனாஸ்டி, அந்த ஒரு கிங்டம்ல ஃபர்ஸ்ட் ராஜா ஆனது யாரு? புரூரவஸ் தான், சந்திர வம்சத்து அரசர். குரு மலையில் அப்புறம் அந்த மலை குருங்கிற மலையில பிறந்ததால் புரூரவஸ் என்று அழைக்கப்பட்டார். புராணங்களின்படி புரூரவஸ் பிரஸ்தானத்திலிருந்து பிரயாக, இப்ப நம்ம பிரயாக் சொல்றோமே, அதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்து? பிரஸ்தானம். பிரஸ்தானத்திலிருந்து ஆட்சி செய்தார். அவர் பிரம்மாவை நோக்கி தவம் செய்தார். அதன் பலனாக அவர் முழு பூமியின் அரசாக ஆக்கப்பட்டார். ஃபுல் 14 லோகத்துக்கும் ஃபுல் பூமி, நாட் ஓன்லி இது அர்த்த எல்லாம் ஃபுல்லாவே அவர் வந்து ஆண்டு வந்தார். அப்படி அப்புறம் புரூரவஸ் 100 அஸ்வமேத யாகங்களை செய்தார். அவரை அசுரர்கள் பின்பற்றினார்கள். அவர் எப்படி இவ்வளவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா தேவர்கள் அவரது நண்பர்களாக இருந்தனர். மகாபாரதத்தின்படி புரூரவஸ் தன் காந்தர்வர்களின் பகுதியில் இருந்து பூமியில் 3 வகையான நெருப்பை கொண்டு வந்தார். ஒரு யஜ்ஞத்துக்கு யூஸ் பண்ற தியாகத்திற்குன்னா யஜ்ஞத்துக்கு யூஸ் பண்றதுக்கு நெருப்பு 3 வகையான நெருப்பு எங்கேன்னு கொண்டு வந்தார்? இந்த காந்தர்வ லோகத்துல இருந்து அவர் வந்து கொண்டு வந்தார். சம்பவ பருவாவில் இது கொடுத்திருக்கு. சம்பவ பருவாவில் புரூரவஸ் தனது சக்திகளால் போதை
தனது சக்திகளால் போதை ஒரு மாதிரி வந்தோம் இல்லையா. ஒருத்தருக்கு என்ன ஆகுதுன்னா ரொம்ப பதவி புகழ் என்ன பண வசதி எல்லாம் வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்கள வந்து கண்டுக்கவே முடியாது, யாரையும் கண்டுக்க மாட்டான். அவங்களெல்லாம் இன்னும் அவ வந்து என்னது பழசெல்லாம் மறந்து போய் புது வாழ்க்கை வாழறா போல ரொம்ப இதா இருப்பான். யாரையும் துச்சமா பாக்கி எல்லாரையும் துச்சமா மதிச்சு அவங்கதான் பெரிய மேதாவிங்கிற போல அந்த மாதிரி இருப்பான். சோ அவர் அந்த மாதிரி ஒரு பவர்ல வந்து ரொம்ப ஒரு இதுல இருந்தார். சம்பவ பருவாவில் புரூரவஸ் தனது சக்தியோடு அவ்வளவு சக்தி அவருக்கு இருந்ததுனால போதையில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் பிராமணர்களுடன் சண்டையிட்டார். ஒரு பவர், ஒரு தலைக்கு மேல மண்டகர்வம் ஏறிடுச்சுன்னா என்ன பண்றோம்னு ஒரு இது தெரியாது இல்லையா, அந்த மாதிரி அவருக்கு ஆயிட்டான். சனத்குமாரர் அவருக்கு அறிவுரை கூற பிரம்மாவின் மண்டலத்தில் இருந்து வந்தார். ஆனால் புரூரவஸ் அறிவுரைக்கு செவிசாய்க்கவில்லை. இதனால் கோபமடைந்த முனிவர்கள் புரூரவஸை சபித்து அவர் அழிக்கப்பட்டார். அதனால என்னது, அவ வந்து சாபம் விட்டுட்டா, நீ வந்து நல்லா பிஹேவ் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு சாபம் விட்டு ஸ்லோலி அவரோட டிக்ளைன் ஆயிடுது. அவர் அழிக்கப்பட்டார்னா முள்ள அவரோட பவர் எல்லாம் கம்மியாயி எல்லாம் இழந்து அந்த மாதிரி ஆயிட்டார். அப்போ ஒரு முறை புரூரவஸ் மற்றும் ஊர்வசி என்ற அப்சரா ஒருவரை ஒருவர் காதலித்தனர். புரூரவஸ் அவளை தன் மனைவியாக கேட்டார். ஆனால் அவள் 3 நிபந்தனைகள் வைத்தாள். புரூரவஸ் ஊர்வசியின் வளர்ப்பு ஆடுகளை பாதுகாப்பார். என்னெல்லாம் 3? ஒண்ணு வந்து இது புரூரவஸ் வந்து ஊர்வசி அவள்கிட்ட நிறைய இதெல்லாம் இருந்தது ஆடுகள், அதை வந்து நீங்க வந்து டேக் கேர் பண்ணணும், யூ ஹேவ் டு டேக் கேர் ஆஃப் தட் ஆடு அப்படின்னு. அப்ப புரூரவஸ் ஊர்வசியின் வளர்ப்பு ஆடுகளை பாதுகாப்பார். 2வது என்னது, நெய்யை தவிர வேற எதையும் சாப்பிடும்படி கட்டாயப்படுத்த மாட்டார். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன், நெய் தான் நான் சாப்பிடுவேன், நீ என்ன வந்து வேற ஒன்றுத்துக்கு சாப்பிட இது ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. 3வது என்னது, புரூரவஸ் ஊர்வசியும் அவர்கள் ஒருவரை ஒருவர் நிர்வாணமாக பார்க்க மாட்டார்கள், காதலிக்கும் நேரம் தவிர. புரூரவஸ் நிபந்தனைகளுக்கு எல்லாம் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். இந்திரன், அப்ப இந்த இந்திரத்துல அவர் ஆல்வேஸ் பொறாம பிடிச்சவர் தானே எப்பவுமே. சோ இந்திரன் ஊர்வசியின் பிரிவினால் வாடினான். நிலைமைகள் உடைந்து போகும் நிலைகளை உருவாக்கினான். இது என்னது, இவ்வளவு கண்டிஷன் போட்டிருக்கலையே, இது எப்படியாவது தகடு பொடி ஆக்கி அந்த அப்சரா மேல வரணும், அந்த இதுக்கு இந்த மெட்டீரியல் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல் உலகத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த அந்த 3 கண்டிஷன் இருக்கு, அதை எப்படியோ உடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் பார்த்தார். அப்ப என்ன பண்ணினார், அவர் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சி இருந்தனர். இந்திரன் உர்வசின் பிரிவால் வாடினான். நிலைமைகள் உடைந்து போகும் சூழ்நிலைகளை உருவாக்கினான். தம்பதியர் காதலித்துக் கொண்டிருந்த போது முதலில் சில கந்தர்வர்கள் ஆடுகளை கடத்த அனுப்பினார். ஒரு கந்தர்வர்கள் எல்லாம் வந்து சரி அவ வந்து இப்போ இது பிஸியா இருக்காங்க, நீ ஆடுகளை கடத்தின்னு போ அப்படின்னு. தன் செல்ல பிராணிகளின் அழுகையை கேட்ட உர்வசி புரூரவஸ் கொடுத்த வாக்கை காப்பாற்றதற்காக நீ என்ன பார்த்துட்டு இருக்க, நீ போ, என்னோட ஆடுகள் எல்லாம் யாரோ திருடிட்டு போற, அதெல்லாம் கத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒன் ஆஃப் த ப்ராமிஸ் என்னது, என்னோட ஆடுகளை எல்லாம் நீ வந்து பாதுகாப்பாய், அதுதானே ஃபர்ஸ்ட் இது ஒன் ஆஃப் த என்னது கண்டிஷன். அப்ப நீ வந்து அது பாதுகாப்பை சொன்னிய, அது மாதிரி கத்துறது யாரோ திருடிட்டு போறான்னு நினைக்கிறேன், போய் காப்பாத்து அப்படின்னு சொல்றான். அப்ப ஆடுகளின் பின்னால் அவளது கடுமையான வார்த்தைகளை கேட்ட புரூரவஸ் தான் நிர்வாணமாக இருப்பதை மறந்து ஆடுகளின் பின்னால் ஓடினார். அப்போது இந்திரன் என்ன பண்ணார், மின்னல் வீச ஊர்வசி தன் கணவனை நிர்வாணமாக பார்த்தார். 2வது இது உடஞ்சு விட்டு, என்னது நிர்வாணமாக பாக்குறது அவ பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருந்தார். 2 பேரும் ஒருத்தர் அந்த மாதிரி பார்க்க கூடாது, ஆனா அவருக்கு பார்க்க நேர்ந்து விட்டது. இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு ஊர்வசி சொர்க்கத்திற்கு திரும்பினார். ஏன்னா இஸ் புரோக்கன், ப்ராமிஸ் இஸ் புரோக்கன். அப்ப போயிட்டவர். இதனால் புரூரவஸ் மனம் உடைந்தார். ஊர்வசி பூமியில் இறங்கி புரூரவருக்கு பல அப்புறம் வந்து போயாச்சு. ஆனா திரும்பி வந்து குழந்தை பெத்து கொடுத்துட்டு அவன் மட்டும் போயிடும். அவ வந்து இவர் கூட குடும்பம் நடத்திட்டு இங்க இல்ல, she used to come and go, அந்த மாதிரிதான் இருந்தா. பல குழந்தைகளை பெற்றெடுத்தார். ஆனால் அவர்கள் முழுமையாக ஒன்று சேரவில்லை. இதுதான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி ஒரு ஸ்டோரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதை பத்தி படிக்க போறோம், என்ன படிக்க போறோம் தெரியணும் இல்லையா, அவதாரத்துக்கு முன்னாடி. சோ அவ ஊர்வசி புரூரவஸ் இவாளுக்கு வந்து எவ்வளவு குழந்தைகள் பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எஸ், ஆயு ஒரு பிள்ளை, அப்புறம் ஸ்ருதாயு, சத்யாயு, ரய, ஜெய, விஜய. ஸ்ருதாயுக்கு என்ன ஒரு பிள்ளை பிறந்தா வசுமான், சத்யாயுக்கு ஸ்ருதஞ்சயா, ரயாக்கு ஏகா, ஜெயாக்கு அமிதா, அப்புறம் விஜயாக்கு வந்து பீமா பிறந்தான். அப்புறம் இதுதான் வம்சம் வளர்ந்துட்டே வருது. பீமாக்கு காஞ்சனாக்கு எல்லாம் மேல்ஸ் தானா. ஹோத்ரகாக்கு ஜானு வந்து நம்ம ரொம்ப ஒரு இது தெரிஞ்சிருக்கோம். கங்கை அப்படியே அந்த இது ஃபுல்லா அவர் வந்து இதுல he drank in one sip. இது வேற ஒரு ஸ்டோரியில இருக்கு. அவர் தான் வந்து இந்த ஃபுல் கங்கா வாட்டர் ஒரு சிப்ல அவர் குடிச்சு முடிச்சிட்டார்.
அப்படியே கங்காவே வத்தி போறாப்புல பண்ணிட்டார். அப்புறம் வந்து அவருக்கு ஜனுக்கு பிறந்தவர் யாரு? குரு. அப்புறம் பாலகா, அஜகா. அந்த அஜகாக்கு குஷாங்கிற ஒரு பிள்ளை. அப்புறம் குஷாக்கு யாருலாம்? குஷம்பு, தனயா, வசு அண்ட் குஷநாபா. குஷம்புக்கு காதின்னு ஒரு பிள்ளை பிறந்தான். அந்த காதிக்கு வந்து சத்தியவத்தின்னு ஒரு பொண்ணும், பிள்ளை பேரு விஸ்வாமித்ரா. இப்படி 2 பசங்க பிறந்தாங்க. இந்த பொண்ணு வந்து she got married to ரிச்சிகா முனி. சத்தியவதி வந்து அவங்க பொண்ணு வந்து ஒரு முனிவரை கல்யாணம் பண்ணிட்டா. அவங்களுக்கு பிறந்ததுதான் ஜமதக்னி. இதுல என்ன ஸ்டோரி ஆரம்பிக்கப்படுது. ஓகே, ஜமதக்னி. இந்த ஜமதக்னியும் ரேணுகா வந்து டாக்டர் ஆஃப் ரேணு. அவா 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டு அவளுக்கு பிறந்தவர் தான் பரசுராமர். இப்ப நம்ம என்ன எவ்வளவு எல்லாம் முன்னாடி ஃபுல் இட்லி, நம்ம வீட்டோட இட்லி கூட அவ்வளவு தெரியாது. நம்ம அவ்வளவு வந்து பரசுராமரோட கொடுத்திருக்காங்க. சோ அதெல்லாம் பார்த்தோம். அவர் ராமான்னு சொல்றாங்க, பரசுராமான்னு கூப்பிடுறாங்க. சோ இப்ப பரசுராமர் அம்மா அப்பா யாரு? ஜமதக்னி, ரேணுகா. அப்ப அவருக்கு இப்படி மேல போன தாத்தா, கொள்ளு தாத்தா, எழுது தாத்தா எல்லாம் பார்க்கலாம். சோ இது வந்து நமக்கு ஒரு இது தெரிஞ்சாச்சு. அடுத்து இது வந்து 15வது அத்தியாயம். இது பாகவதத்துல 9வது காண்டத்துல 15வது அத்தியாயத்துல இதெல்லாம் வரும். பரசுராமர் இறைவனின் போர் வீரர் அவதாரம். இதையும் நான் படிச்சோட இல்ல, நீங்க யாரோ படிக்கிறீங்கன்னாலும் பரவாயில்ல, யாராவது படிக்கிறீங்கன்னா பரவாயில்ல. நான் நிச்சயம் ஸ்லோகம் வந்த படிக்கு. சித்திரலேகா மாதாஜி இப்பதான் நீங்க ஸ்லோகம் படிச்சாலே கொஞ்சம் வரும். இன்னும் நிறைய இருக்கு. படிங்க. பரசுராமர் இறைவனின் போர் வீரர் அவதாரம். ஊர்வசியின் வயிற்றிலிருந்து ஆயு, சுருதாயு, சத்யாயு, ராயா, ஜெய, விஜயா என்ற 6 மகன்கள் பிறந்தனர். சுருதாயுவின் மகன் வசுமன், சத்யாயுவின் மகன் சஞ்சயன், ராயனின் மகன் ஏகா, ஜெயாவின் மகன் அமிதா, விஜயாவின் மகன் பீமன், பீமனின் மகனுக்கு காஞ்சனின் மகன் கோத்ரகா, கோத்தர்கனின் மகன் ஜகுனு. கங்கையின் அனைத்து நீரையும் ஒரே டம்ளரில் குடித்ததற்காக கொண்டாடப்பட்டவர். ஜகுனுவின் வழித்தோன்றல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக புரு, பாலகா, அஜகா மற்றும் குசா. குசனின் மகன்கள் குசாம்பு, தனயா, வாசு மற்றும் குசனபா. குசாம்புவிடமிருந்து காதி வந்தாள். அவளுக்கு சத்தியவதி என்ற மகள் இருந்தாள். முனி கணிசமான வரதட்சணை கொடுத்த பிறகு சத்தியவதி ருசிக முனியை மணந்தார். மேலும் ருசிக முனியால் சத்தியவதியின் வயிற்றிலிருந்து ஜமதக்கினி பிறந்தார். ஜமதக்கினியின் மகன் பரசுராமர் நீயின் ஆசை பசுவை கார்த்த வீரார்ஜுனன் என்ற மன்னன் திருடிய போது பரமபுருஷ பகவானின் சக்தியாவேச அவதாரம் என்ற கற்றறிந்து வல்லுநர்களால் உறுதி செய்யப்பட்ட பரசுராமர். ஹரே கிருஷ்ணா. என்ன கட்ட எடுத்தவர் காணுமே. ஓகே, I'll come finish it. கற்றறிந்து வல்லுநர்களால் உறுதி செய்யப்பட்ட பரசுராமர் கர்த்த வீரார்ஜுனனை கொன்றார். இதை அறிந்த ஜமத்கனி அவரிடம் ஒரு மன்னனை கொல்வது பாவம் என்றும் ஒரு பிராமணனாதால் அவன் குற்றத்தை பொறுத்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். எனவே ஜமதக்கனி பரசுராமருக்கு பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தனது பாவத்தை போக்குமாறு அறிவுறுத்தினார். புரிஞ்சதா எல்லாருக்கும்? பரசுராமோட அப்பா தான் இவர் ஜமதக்னி. அப்ப ஜமதக்னி வந்து கார்த்த வீரார்ஜுனன் என்ன பண்ணார்? இதுல போட்டிருக்கு இல்லையா? என்ன பண்ணார் அவர்? சத்யா ஓகே கொன்றது என்னது அர்ஜுனனை. இல்ல அது இதுல போடல, இனிமேதான் வரும். சரி பரவாயில்ல, அப்ப நான் சொல்லல. நாட் அ சீக்ரெட் எனிதிங். இவர் வந்து ஒரு இது இருந்தது, ஒரு பசு இருந்தது. அந்த பசு இவர் கடத்திட்டார் கார்த்த வீரார்ஜுனன். அவர் அப்படி கடத்தினால இவருக்கு கோபம் பரசுராமருக்கு, போயிட்டு கொன்னுட்டார்.
கொன்னது மாத்திரம் இல்ல, 21 தலைமுறைக்கு க்ஷத்திரியனே இருக்கக்கூடாது, எல்லாம் ஆவேசம், அவளுக்குலாம் அவ்வளவு ஒரு இது இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அழிச்சுட்டு இருந்தார். ஆனா இவர் என்னது, இப்ப அப்பா என்னது அவருக்கு அறிவுரை கூறுறார், நீ பண்ண தப்பு. ஏன்னா நம்ம எல்லாம் பிராமண குலத்தை பிறந்திருக்கோம். பிராமண குலம்னா எப்படின்னா ரொம்ப பொறுத்து போனோம், என்ன தப்பு வந்தாலும் நமக்கு ஏதாவது யாராவது பண்ணாலும் நம்ம பொறுத்து போனோம். அந்த மாதிரி அவரை வந்து அட்வைஸ் பண்றாரு. அதுக்கு பிராயச்சித்தம், இப்ப நீ வந்து இவ்வளவு பேரை கொன்னுட்ட, க்ஷத்திரியால எல்லாம் கொன்னதுக்கு நீ என்ன பண்ணனாக்கா, போயிட்டு நிறைய இந்த இது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு அந்த தன்னோட பாவத்தை எல்லாம் போக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம், ஒண்ணு இல்ல. இது நாம வந்து என்னன்னாக்கா, ஐ ஜஸ்ட் டுக் இதெல்லாம் வந்து முன்னாடி அந்த ஸ்கிரீன்ல இருக்கல, நான் ஜஸ்ட் ஆட் பண்ணேன், அது கொஞ்சம் ரீட் பண்ணிடுறேன், ஏன்னா அது ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருந்தது, அதனால நான் போட்டேன். லார்ட் பரசுராம் இஸ் த 6th incarnation of Lord Vishnu. இல்லையா, 6வது அவதாரம் விஷ்ணுவோட. He was born to ரேணுகா அண்ட் ஜமதக்னி. இப்பதான் பார்த்தோம், ரேணுகா தேவி ஜமதக்னிக்கு பிறந்தவர். ஒன் ஆஃப் த சப்த ரிஷி. யாரு? ஜமதக்னிங்கிறது 7 ரிஷிகள்ல அவர் ஒருத்தர். He is believed to be one of the immortals. அப்படின்னா என்னது, பரசுராமர் இன்னமும் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் நம்புறாங்க. ஆஞ்சநேயர் இருக்காரு இல்ல சொல்றோம் இல்லையா, ஒரு 5-6 பேர் நம்ம பேர் சொல்றோம், நிறைய பேரோட பேர் சொல்றோம், எல்லாரும் இன்னமும் வந்து என்னது, they're all alive somewhere அப்படி. According to some legend, it is believed that he still lives in Mahendragiri mountain peak in Odisha. இது ஒரிசால வந்து ஒரு மலை இருக்கு மகேந்திரகிரின்னு, அங்க வந்து இன்னமும் உயிரோட இருக்கார் அவர் அப்படின்னு நம்பப்படுகிறது. Here are some interesting facts about Parashurama. அது என்ன சொல்லி ஜஸ்ட் ஒரு பிரஷ் அப் பண்ணிடலாம். பரசுரம் received his famous axe. இது வச்சுருக்காரு எப்பவும் பரசுரம் இந்த கையில இந்த இது இருக்கும், கோடாலி. என்ன சொல்லுவாங்க பிரபுஜி, அருள் செல்வம் பிரபுஜி, இதுக்கு என்ன சொல்லுவா? கோடாலியா? கோடாலி தானே? கோடாலி. ஓகே. அப்ப அது வந்து யார் கொடுத்தா, அவருக்கு யார் கொடுத்தது? பகவான் இவர் சிவன் தான் கொடுத்தார், லார்ட் சிவா. Parasuram received his famous acts after pleasing Lord Shiva by strict penance. ரொம்ப தவம்பலா இருந்து பகவான இது என்னது திருப்திப்படுத்தி அவருக்கு வந்து இந்த ஆக்ஸ் கிடைச்சது. Parasuram conducted thousands of Ashwamedha and gave the entire land conquered as an arm to sage Kashyapa. எல்லாம் வந்து அவ்வளவு அஸ்வமேத யாகம்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணார், இந்த லேண்ட் அப்படியே வந்து தாரவாத்து கொடுக்குறாங்கிறவள நீ எடுத்துக்கோ சொல்லி யார் கொடுத்துட்டாராம்? கஷ்யப்ப இவருக்கு முனிவருக்கு கொடுத்துட்டார். அப்புறம் once Kshatriya king, இது இப்ப நம்ம பார்த்ததான். When Kshatriya king Kartavirya went to his father's ashram and stole the holy calf that was gifted to him by Lord Indra. Lord Indra வந்து இந்த பசுவை கொடுத்திருக்காரு பாப்பாக்கு, யாரு? ஜமதக்னி கொடுத்திருக்காரு. இந்த கார்த்தவீரிய அவர் என்ன பண்ணார், அது வந்து திருடிட்டார். Enraged by this act, Parashurama killed Kartavirya. இதனால கோவப்பட்டு என்ன பண்ணார், பரசுராம வந்து கார்த்தவீரியாவை கொன்னுட்டார் and rescued the calf. அந்த கண்ணுக்குட்டிய என்ன சொல்ல, கண்ணுக்குட்டி தானே, அது வந்து கொண்டு வந்துட்டார். டு avenge Kshatriya. அப்ப இதனால என்ன ஆகுது, இப்ப நம்ம இதுல தமிழ் பிக்சர்ல எல்லாம் பாக்குறப்பதான், தமிழ்னு இல்ல எல்லா இதுலயும் அப்படிதான். நீ என்னோட அப்பா கொன்னியா, நான் உன்னோட வம்சத்தை கொள்கிறேன், நீ என்னோட வம்சத்தை இது கொலை பண்ணியா, நான் ஒண்ணு பண்ண, இப்படி ஒண்ணுக்கு இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிறா போல. இங்க என்ன எடுத்து கார்த்தவீரியாவை வந்து கொன்னதுனால டு avenge Kartaviriya's death, his son, அவங்களோட சன் வந்து யாரோட, கார்த்தவீரியாவோட சன் என்ன பண்ணா, killed ஜமதக்னி. உங்க அப்பாவை நான் கொண்டுடுறேன், என்னோட அப்பாவை நீ கொலை பண்ண இல்லையா, நான் உன்னோட அப்பாவை கொலை பண்ணிடுறேன். யாரு? ஜமதக்னி. யாரு? பரசுராம் father. In return, பரசுராம் என்ன பண்ணார், நீ எங்க அப்பாவை கொலை பண்ணியா, killed all Kshatriyas 21 times. 21 முறையா, 21 இப்படி இல்ல, வம்சம் 21 வம்சத்தை தீர்த்து கட்டிட்டார் அவர். டு ரிஸ்டோர் பீஸ் டு த எர்த். என்னது சாந்தி நிலவரத்துக்கு வேண்டி அந்த மாதிரி பண்ணிட்டார். He played an important role in Ramayana also. ராமாயணன் என்ன பண்ணாரு, he gave the bow. இந்த போ இருக்கு இல்லையா, bow and arrow, அதை வந்து சிவா கொடுத்த போ வந்து ஜனக முனிவருக்கு கொடுத்துட்டார். ஜனக சீதாவோட அப்பா ஜனகா ஃபார் மா சீதா ஸ்வயம்பர் அந்த டைம்ல கொடுத்துட்டார் அவர். அப்புறம் என்னெல்லாம் அவர் பண்ணிருக்காரு, he played important role in Mahabharata by serving as mentor to Bhishma, Drona and Karna. எல்லாம் பீஷ்மா துரோணாக்கு எல்லாம் இவர் தான் என்னது தலைவர் மாதிரி, இவரோட இதுலதான் அவங்க எல்லாம் படிச்சாங்க. So he is as a role model for Bhishma, Drona எல்லாம். அப்புறம் his mother ரேணுகா மாதாஜி பத்தி கொடுத்திருக்காங்க. was known for her chastity, ரொம்ப டிவோஷனா இருப்பாங்களாம், and devotion for her husband. Her strength of her devotion was so strong that she was able to fetch water in unbaked clay pot. ஒரு மண் பானை பண்ணிட்டுனா அதை பேக் பண்ணுவாங்க இல்லையா, நல்லா அது ஹார்ட் ஆகிறதுக்கு பேக் பண்ணுவாங்க. அது பண்ணாம அப்படியே கச்சா என்ன சொல்லுவாங்க, அப்பதான் இது பண்ணிருப்பாங்க,
குழவன் வந்து அந்த பானையை பண்ணிருக்கான்னா அதுல எப்படி நம்ம தண்ணி பிடிக்க முடியும்? நிக்கவே நிக்காது, குழவலான்னு போயிடும் இல்லையா? ஆனா அவ அவ்வளவு பயஸ் லேடி, அவ வந்து அதுலயே தண்ணி வந்து பிடிச்சு கொண்டு வருவான். அந்த மாதிரி அவளுக்கு ஒரு இது இருந்தது, என்னது பவர் இருந்தது. One day she was at the river, she saw some Gandharva for a moment. ஒரு செகண்டுக்கு கந்தர்வ பார்த்துட்டு and அவ வந்து ஆசைப்பட்டுட்டா. She was filled with desire and the unbaked pot dissolved. அப்ப அந்த டைம்ல என்னது அவளோட சேசிட்டி போயிடுது. அவ்வளவு பியூரா இருந்த லேடி ஜஸ்ட் ஒரு க்ஷணத்துக்கு அவள் வந்தது தப்புக்கார என்ன பார்த்து ஒரு ஆசைப்பட்டதுல அது வந்து நார்மல் லேடி மாதிரி அவ ஆயிட்டா. அந்த மண்பானை வந்து ரொம்ப ராவா இருந்திருக்கு இல்லையா? அப்பதான் பண்ணின மண்பானை எப்படி இருக்கும், தொடர்றதுக்குள்ள இப்படி இப்படி உதிர்ந்து போறாப்புல இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆயிடுது. அந்த பாட்டு வந்து கரைஞ்சே போயிடுது, மண்ணா போயிடுது. ஹஸ்பண்ட் ஜமதக்னிக்கு இது தெரிஞ்சு போயிடுது. came to know everything with this yogic powerனால அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுது. he was enraged, ரொம்ப கோவப்பட்டார். he called his son, யார இவர பரசுராமரை கூப்பிட்டு gave him an axe. இந்த ஆக்ஸ் கொடுத்துட்டு என்ன சொன்னார், வெட்டு உங்க அம்மாவை. and asked him to kill his mother, but one by one. அப்புறம் என்னது, brothers எல்லாத்தையும் கில் பண்ணிடும், ஒன்னும் வேண்டாம் இங்க அப்படின்னு. but one by one they all refused in return. ஆனா எல்லாரும் ஒரு உயிர் பெற்று வந்துட்டாங்க. in return they were turned into they all refused. in return they were turned into stone. எல்லாம் என்னது அழிச்சப்புறம் என்னது எல்லாம் கல்லா மாறிட்டாங்க. but Parasuram was very obedient. அவ அப்பா என்ன சொல்றாங்களோ அதை வந்து கேட்டு பண்ணிட்டு இருந்தார். and he beheaded his mother. he was granted 2 boons in which he asked for him. அப்ப அவ அப்பா அதெல்லாம் அவ அப்பா சொன்ன காரியத்தை பண்ணப்ப என்ன சொல்றேன், சரி உனக்கு என்ன வேணும் கேளு நான் தரேன் அப்படின்னு ஜமதக்னி சொல்றார். as a father, நான் சொன்னதை நீ பண்ணிட்ட இல்லையா, சரி உனக்கு என்ன வேணும் கேளுன்னு. அவர்கிட்ட இல்ல, என்னோட பிரதர்ஸும் யாரெல்லாம் நான் கொன்னேனோ திரும்பி எனக்கு வேணும், அம்மா என்னோட தம்பிமார்களை எல்லாம் கொன்னேனே அவங்களாம் உயிர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்புறம் என்னது, once Lord Shiva challenged him. லார்ட் சிவாக்கும் இவனுக்கும் பரசுராமருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாங்க for a battle to test his skills in warfare. எவ்வளவுதான் உனக்கு வந்து தெரியும் சண்டை போட வந்து இந்த நாக் எவ்வளவு தெரியும் பார்க்கலாம் அப்படின்னு. fierce battle lasted for 21 days. 21 நாளா அவங்க வந்து சண்டை போட்டாங்க. one day he countered and attacked Shiva. சிவாவே அட்டாக் பண்ணிட்டார் இவர் with his பரசு. பரசு இது இருக்கிறதுனால தான் அவருக்கு பரசுராம்னு பேரு வந்து, இவருக்கு ராம் தான் பேரு, ஆனா இது இருக்கிறதுனால இந்த வெப்பன் பேரு பரசு சான்ஸ்கிரிட்ல. அப்ப அதனால அவருக்கு பரசுராம்னு பேரு. சோ அத பரசுவை வச்சு சிவனையே வந்து அட்டாக் பண்ணிட்டார் அவர். இங்க போச்சு சிவா with his பரசு which struck on his forehead. லார்ட் சிவாவோட foreheadல வந்து அது குத்தி, foreheadனா நெத்தி. லார்ட் சிவா was impressed. ஏன்னா அது இது என்ன சொல்லுவாங்க, எனிமிட்டியில சண்டை போடலையே, ஜஸ்ட் இவரோட எவ்வளவு டெஸ்ட் பண்றதுக்குனா உனக்கு எவ்வளவு தெரியும் சண்டை போடுறதுக்கு எவ்வளவு உனக்கு திறன் இருக்கு பாக்கலாம்னு சொல்லிட்டோம். சோ அது பார்த்தோன்னே லார்ட் சிவா வாஸ் இம்ப்ரெஸ்ட் பை ஹிஸ் அமேசிங் ஸ்கில் அண்ட் எம்ப்ரேஸ்ட். கட்டி தள்ளின்னு விட்டார். ஓ நீ நல்லாவே சண்டை போடுற, நல்லா கத்து வச்சிருக்க அப்படின்னு. Thus Shiva is also known as கண்ட பரசு. அந்த மாதிரி ஒரு வேர்டு இருக்கா, அந்த பேரு இருக்கா, நமக்கு தெரியாது, நான் இது படிச்சுதான் தெரியுது. சிவாக்கு வந்து நம்ம நீலகண்டன் அது இதுதானே சொல்றோமே, கண்ட பரசு சொல்லிட்டு வேணா. கண்டம்னா என்னது, இதுதான் என்ன சொல்லுவாங்க, துண்டும் தானே அப்ப இல்லையா, கண்ட துண்டம் எல்லாம் சொல்லுவோமே. சோ அந்த மாதிரி அவருக்கு ஹர்ட் ஆனதுனால, நெத்தில அந்த இது பட்டதுனால அவருக்கு வந்து கண்ட பரசு சொல்லிட்டு பேர் இருக்கான். அப்புறம் பரசுராமம் கர்ஸ்ட் கர்ணா, அது ஒண்ணு இருக்கான். கர்ணாவை வந்து சபிச்சார் that he will forget his skills at the time when he needs the most. எப்போ உனக்கு வந்து உன்னோட என்னது எப்படி சண்டை போடணும்னு எனக்கு உனக்கு எப்ப வேணும்னு தோன்றதோ அந்த டைம் உன்னோட அறிவு வந்து மறைந்து விடும், அந்த மறைக்கப்பட்டு விடும், உனக்கு வந்து தெரியவே தெரியாது, அப்ப எப்படி ஹேண்டில் பண்ணா தெரியாது. This happened when Parasuram discovered that Karna was a Kshatriya and not a Brahmin. அது வந்து அதான் தெரியலையா, அந்த மகாபாரத ஸ்டோரியில தெரியும் இல்லையா, ரொம்ப அந்த தொடையில வந்து அது என்ன இது என்ன இது தேளு கொட்டும் போது அப்படி தாங்கிக்கிறான் கர்ணா. அதுல இருந்து தெரிஞ்சு போயிடுதோ இந்த க்ஷத்திரியனை தான் இவ்வளவு தாங்க முடியும், பிராமணனுக்கு இவ்வளவு எல்லாம் பொறுமை கிடையாது, அப்ப இவன் கண்டிப்பா அது அப்புறம் தெரிஞ்சு போனதுனால என்ன, அதனால சாபம் கொடுத்த, நீ வந்து மீன்ஸ் இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துற இல்லையா, நீ வந்து ஒரு என்னது பிராமின் சொல்லிட்டு நீ ஏமாத்துற இல்லையா, அந்த பொய்க்கு என்னது இவர் ஒரு சாபம் கொடுத்தார். உனக்கு எப்போ உனக்கு வந்து உன்னோட திறன் வந்து காட்டணும்னு சொல்ற அந்த டைம் வரும்போது என்னது நீ எல்லாம் வந்து உனக்கு மறந்தே போயிடும், என்ன எப்படி ஹேண்டில் பண்ணும் அந்த சிச்சுவேஷன் சொல்லிட்டு உனக்கு மறதி வந்துடும். அப்புறம் 9வது என்ன கொடுத்திருக்கு, once Parasuram was annoyed with சூரியதேவ் பகவான் வந்து சூரிய பகவான்கிட்ட ஒரு கோவம் வந்துதான் பரசுராமுக்கு. he shot several arrows in the sky. when he ran out of arrows he sent his wife to bring more. இது நிறைய வந்து இது அம்புகள் எல்லாம் விட்டார் ஸ்கைல, என்ன சொல்லுவா ஆகாசத்துல.
அது வந்து finish ஆன உடனே wife ட்ட சொன்ன இன்னும் கொண்டு வா அப்படின்னு. Sun god focused his rays on her, causing her to collapse. Surya then appeared before Parasuram and gave him slippers and umbrella. Oh, இது எனக்கு தெரியலப்பா, இது என்னது? Appeared before Parasuram and gave him சப்பலும் அம்பிரலாவும் கொடுத்தாராம். ஏன் அப்படி? Sun god focused his rays on her, causing her to ஓகே. இதனால என்ன எடுத்து போயிட்டு வைஃப போயிட்டு நீ கொண்டு வா சொல்லும்போது அவ்வளவு சூரியன் வந்து அவ்வளவு ஒளியில அந்த என்னது ரொம்ப ரொம்ப என்ன சொல்லுவாங்க, சூடுபட்ட என்ன ஆயிடும் நமக்கே இந்த கொலாப்ஸ் ஆயிடுவோம் இல்லையா? ரொம்ப அக்னிப்பட்டு, அக்னி இல்ல என்ன சொல்லுவாருக்கு, வெப்பம் தாங்காம அவ வந்து மயங்கி விழுந்துட்டா, கொலாப்ஸ் ஆயிட்டா. அதனால என்னது, சூர்யாவை அப்ப என்ன பண்ண, சூரியதே பரசுராமனுக்கு வந்து கால்ல சப்பை, என்ன ரொம்ப சூடா இருந்தா தானே கால்ல சப்பல் போட்டுக்கும், இந்த அம்பிரல்லா அதையும் கொடுத்தார் அப்படின்னு அது ஒரு கதை இருக்கு. அதை நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை பாக்குறேன், எனக்கு தெரியாது. I don't know what is that story. Once he went to Mount Kailash, இவர் பரசுராமனுக்கு மவுண்ட் கைலாஷ் மலைக்கு போனாராம் to meet Lord Shiva. But he was stopped by Ganesha. கணபதி வந்து போக கூடாது, அவருக்கு எப்ப அந்த வேலை தானே. பரசுராம் threw his axe on him. அவரோட வந்து அந்த இது பரசுவ வந்து ரிப்போர்ட் என்ன எடுத்தாங்க, கணேஷா knew that the axe was given to him by his father. அது அவருக்கு தெரியுமா, கணேஷாக்கு தெரியும். So he allowed. ஓகே, அப்ப என்ன ஹிட் பண்ணாம என்னது, அவரோட தந்தத்தையே ஹிட் பண்றாப்புல அவர் வந்து அலோ காட்டி கொடுத்தாராம். So he allowed it to sever his left tusk. Thus got his name ஏகதந்தயா. அப்படி நமக்கு தெரியும் இல்லையா, அவருக்கு வந்து ஏகதந்த அப்படின்னு சொல்றோம் இல்லையா கணபதிக்கு. சோ இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்னிப்பெட்ஸ் பார்த்தேன் நான் இங்கேயோ. சரி இதையும் போட்டு விடலாம், கொஞ்சம் ஒரு நமக்கு இது வருமே, நாலேஜ் வருமே அப்படின்னு. சோ இதுதான் வந்து என்ன ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க. ரிசீவிங் சிவபெருமானிடம் இருந்து பரசு, தட் இஸ் கோடாரி. நான் என்ன சொன்னேன், அதுக்கு கோடாரி தான் சொன்னேன், என்ன சொன்னேன், பெறுதல். அவர் வந்து கோடாரி தான் சொன்னேன்னா, இன்னும் புது புது வேர்டா இருக்கேன்னு பாக்குறேன் நான். ரொம்ப ஹார்ட் எல்லாம் வேர்டு இல்லையா, நம்ம என்ன பரசு மீன்ஸ் கோடாரி. நித்தியத்துல நம்ம இதெல்லாம் யூஸ் பண்றது இல்லாதனால சிலப்போ ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அது வந்து சிவன்ட்டு இருந்து பெற்றார் அப்படி. இது முன்னாடியே இருந்தது, நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணேன். ரொம்ப கம்மியா தான் இருந்தது ஸ்லைடு, அப்புறம் நான் எல்லாம் போட்டேன், அப்பதான் நமக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு இருக்கும். அப்புறம் கார்த்திய வீரியாவை வந்து இறக்க வச்சார் இல்லையா, மரணத்திற்கு பழிவாங்க அவரது மகன் ஜமதக்னியை பரசுராமின் தந்தை அவரை கொன்றார். பதிலுக்கு பரசுராமர் பூமியில் அமைதியை நிலைநாட்ட அனைத்து க்ஷத்திரியர்களையும் 21 முறை கொன்றார். ஓகே, இந்த ஸ்லோகால இருந்து இனிமே ஆரம்பிக்கலாம். ரொம்ப இல்லை ஸ்லோகா, கம்மியா தான் இருக்கு. எஸ், யார் படிக்கிறீங்க நம்ம இதுல இருந்து டீம்ல இருந்து? யார் வேணா ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிக்கலாம். நிவேதிதா மாதா, எனக்கு முதல்ல அவங்க பேரு தான் தெரியறது, அதனால அவங்க படிக்கிறேன் மாதாஜி. யம் ஆஹூர் வாசுதேவாம்சம் ஹைஹயானாம் குலாந்தகம் த்ரிஹி சப்த கிருத்வேயா இமாம் சக்ரே நிக்ஷத்ரியம் மஹீம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிக்ஷத்ரியம் மஹீம். நிக்ஷத்ரியம் மஹீம். ஓகே, அப்ப இதுல இந்த ஸ்லோகத்துல என்ன கொடுத்திருக்கு, learned scholars accept this Parashurama as the celebrated incarnation of Vasudeva. இவர் நிறைய ஸ்காலர்ஸ் என்னது இல்ல, பண்டிதா இந்த ஞானிகளுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுது, இவர் சாதாரண ஆடு கிடையாது, இதுவர் வந்து நம்ம இவரோட வாசுதேவர் பகவான் கிருஷ்ணரோட அவதாரம் தான் அவளுக்கு தெரிஞ்சு போயிடுது. Who annihilated the dynasty of கார்த்தவீரியா, ஃபுல் கார்த்தவீரியாவோட எல்லாத்தையுமே அழிச்சு விட்டுட்டாரு, அதுக்கு அவ்வளவு கோவத்துல. Parashurama killed all the Kshatriyas on earth 21 times. 21 முறைய 21 தலைமுறை ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு ஒன்னா கொண்டுட்டார். சாரி. அப்புறம் பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் கார்த்தவீரியா அர்ஜுனா. அவருக்கு பேரு கார்த்தவீரியா அர்ஜுனா அப்படி பேரு. அவருடைய சுருக்கமான வரலாறு பார்க்கலாம். 9.15.17 இருந்து 22 வரைக்கும் பார்க்கலாம். எல்லாம் இருக்காது, அவங்க என்ன போட்டாங்களோ அது மாத்திரம் நான் கொடுக்குறேன். அவங்க இது மாத்திரம் கொடுத்தாங்க, அந்த மீனிங் கொடுத்தா அதுக்கு நான் வந்து ஸ்லோகம்லாம் போட்டு பிக்சர்ஸும் கொடுத்துருந்தேன் ஆஃப்கோர்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் யாரு நான் பாக்குறேன், அது யாரு தெரியாது, என்ன ஜாஸ்தி ஸ்லோகம் இல்லை. நிவேதிதா மாதாஜி படிங்க. இப்பதான் மாதாஜி படிச்சேன். நீங்க படிச்சாளா? பபிதா மாதாஜி. ரெண்டு ஒரு வாய்ஸ் சிமிலரா இருக்கு. ஹய ஹய நாம் அதிபதிர் அர்ஜுனஹ க்ஷத்ரிய ஷபஹ தத்தம் நாராயணாம் ஷாம்ஷம் ஆராத்ய பரிகர்மபிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. So the best of Kshatriyas, கார்த்தியவீரிய அர்ஜுனா வந்து க்ஷத்ரியாலையும் வச்சு ரொம்ப அவர் வந்து கிரேட். அப்போ அவர் வந்து பெஸ்ட் க்ஷத்ரியா, த கிங் ஆஃப், அவர் எந்த கிங்டமோட வந்து இதா இருந்தார், ஹைஹயஸ் அந்த இடத்தோட வந்து கிங்கா இருந்தார். ரிசீவ்ட் 1000 ஆர்ம்ஸ், இந்த 1000 கைகள் அவருக்கு வந்து கிடைத்ததாம். எப்படி கிடைத்தது? வர்ஷிப்பிங் தத்தாத்ரேயா, த பிளினரி எக்ஸ்பென்ஷன் ஆஃப் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நாராயணா. நாராயண பகவான், இதுதான் கிருஷ்ணரோட
அடுத்த அவதாரம் அந்த என்ன சொல்லுவா இல்லையா ப்ளீனரி எக்ஸ்பேன்ஷன் சக்தி ஆவேஷ அவதாரம் அது இது சொல்றோமே அதுல ஒன் ஆஃப் த இதுல வந்து நாராயண அவதாரத்தோட அம்சம் தான் அது வந்து தத்தாத்திரேயர். அவர்கிட்ட வந்து வரம் பெற்று அவர் என்னது 1000 கைகளுடைய இது வந்து வரமா கிடைச்சது. எஸ் ராவணாயன். இப்ப ராவணாயன் கார்த்திவீரிய அர்ஜுனா. எஸ் நெக்ஸ்ட் யாரு சித்திரலேகா மாதை படி. Yes, madam. Krihido leelaya srinam samasham krita kalpishah mahishmat nangam tanrito mukto yena kaviryada. So when Ravana or one of the story irukku. When Ravana attempted to insult Kartavirya Arjuna in the presence of women, நிறைய ஒரு லேடிஸ் எல்லாம் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவளுக்கு முன்னாடி என்ன பண்ணார் ராவணா இன்சல்ட் பண்ணிட்டாராம் கார்த்தவீரிய அர்ஜுனா. அப்ப என்ன பண்ணார் and thus offended him. இதுக்கு வந்து கோவம் வந்து இன்சல்ட் பண்ணிட்டாளே அப்படின்னு. அப்ப அதுக்கு என்ன பண்ணார் கார்த்தவீரிய அர்ஜுனா ஈஸிலி அரெஸ்டட் ராவணா. இப்படி ஒரு மாதிரி கட்டு போட்டு ஈஸியா அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணார் put him in custody in the city of மகிஷ்மதி. மகிஷ்மதிங்கிற ஒரு சிட்டில வந்து அவர் கஸ்டடி நல்லா அப்படி கட்டி ஒரு லாக்அப்ல போட்டுட்டாராம். ஜஸ்ட் as one captures a monkey. ஒரு மங்கி ஒரு குரங்க பிடிச்சு இழுத்துன்னு போறா போல அழகா பிடிச்சு போட்டு இதுல போட்டுட்டார். தென் ரிலீஸ் him neglectly. அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டார். பட் இந்த ஒரு இதுவும் இருக்கு ஒரு ஒன் ஆஃப் த பாஸ்ட் டைம்ஸ் அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா. சோ இது ஒண்ணு இருக்கு. அடுத்தது என்ன கார்த்திவீர்யார்ஜுனா offends ஜமதக்னி. இது என்ன ஆச்சு பார்க்கலாம். கார்த்திவீர்யார்ஜுன ஜமதக்னியை புண்படுத்துகிறார். எப்படி நான் 9.15.23 இருந்து 9.15.25 3 ஸ்லோகம் அது என்ன பார்க்கலாம். எஸ் இது யாரோ படிக்கிறேன்னா படிங்க இல்லையா நான் படிக்கிறேன் சைனி படிக்கணும். அருட்செல்வம் பிரபுஜி படிங்கோ உங்களுக்கே வருது இது. என்ன சித்திரலேகா கல்வி நீங்க தான் உங்க பேர் தான் பார்த்தேன். படிங்கோ பிரபுஜி படிக்க இருக்கலாம். இல்ல இருக்க மாதாஜி ஆனா எனக்கு இதுல தெரியலையே அவ்வளவா. ஓகே சேதுலட்சுமி மாதை படிங்க. எழுத்துக்கள் மறையுது. இருக்கு உங்களுக்கு மொபைல்ல பாக்குறேன் இல்லையா அப்ப மறைக்கிறா போல. எழுத்துக்கள் மறையுது மாதாஜி. ஓகே ஓகே அது பெருசு சின்னதா ஆக்கிக்கலாம் அப்பப்போ. என்ன மாதாஜி எழுத்துக்கள் மறையுது. ஸ்லைட கொஞ்சம் பெருசு சின்னதா ஆக்கிக்கலாம் அப்பப்போ. ஆமா ஆமா மொபைல் இருந்தா இப்படி ஜூம் பண்ணணும் பிரபுஜி. இல்ல அது கஷ்டம் தான் மொபைல்ல படிக்கிறது கஷ்டம். சேதுலட்சுமி உங்களுக்கு ஸ்லோகம் வரும்போது கொடுக்குறேன் பிரபுஜி. காமதேனு என்ற ஒரு சுரபி பசு இருந்தது. அந்த காமதேனு பசுவிடம் இருந்து அவரால் விரும்பத்தக்க அனைத்தையும் பெற முடிந்தது. இதனால் மன்னர் அவரை பின்தொடர்ந்து அமைச்சர்கள் வீரர்கள் விலங்குகள் மற்றும் பல்லக்குகளை ஏற்றி செல்பவர்கள் ஆகியோரை முறைப்படி வரவேற்று நெய்யில் தயாரிக்கப்பட்ட உணவை அவர்களுக்கு ஆடம்பரமாக ஊட்ட முடிந்தது. ஒரே ஒரு பசுவை வைத்திருந்தும் ஜமதக்னி எவ்வளவு செழுமையானவர் என்பதை கண்டு மன்னன் கார்த்தவீர்யார்ஜுனன் வியப்படைந்து அந்த புனிதமான கன்றுக்குட்டியை திருடினான். இதுவே அவன் குற்றத்தின் ஆரம்பமாயிற்று. அப்ப எல்லாம் மன்னருக்கு வந்து அவளோட எல்லாம் உண்டே நிறைய பேர் என்னது பல்லக்கு தூக்குறவா வா இவா எல்லாம் என்னது என்னெல்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் மன்னர் அவரை பின்தொடர்ந்து அமைச்சர்கள் வீரர்கள் விலங்குகள் எல்லாரையும் கூட்டிட்டு இந்த ஜமதக்னி ஆசிரமத்துக்கு வந்துட்டார். இவர்கிட்ட இருந்தது ஒரு பசு. அந்த பசுவோட பேர் என்னது காமதேனு. அது வந்து எல்லாம் கொடுக்கும். ஒரு பசுவோட வந்து பால் நம்ம இதுல இப்ப ஒரு பசுல என்ன கிடைக்கும் பால் தான் கிடைக்கும். ஆனா இவரோட பசு எப்படின்னாக்க இவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அதெல்லாம் அவர் வந்து அவருக்கு கிடைச்சிருவான். எவ்வளவு பேர் வந்தாலும் அவளுக்கு சாப்பாடு எல்லாம் ரெடியா கொடுத்துருவார். அப்ப அவங்க எல்லாம் நெய்யில பண்ண பதார்த்தங்கள்லாம் பண்ணி கொடுத்தாராம். இப்ப இவர் வந்த ராஜாக்கு என்ன ஆயிடுது இவ்வளவு ஒரு பசு வச்சுன்னு இவ்வளவு எல்லாம் பண்றானே அப்ப இந்த பவர் என்ன ரொம்ப இருக்கு இந்த பசுக்கு நல்ல பவர் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் ராத்திரி ஒரு நேரம் வந்து பசுவை வந்து பண்ணி கொண்டு போயிட்டார். அதுதான் அவர் வந்து பெரிய தப்பு. அதுல இருந்து ஆரம்பிச்சது. அதுல இருந்தா வந்து இப்படி கோவம் வந்து அப்புறம் அடி தடி சண்டை எல்லாம் ஆரம்பம். சோ இதுவே அவர் குற்றத்தின் ஆரம்பம் ஆயிற்று. இதுலதான் காட்டியிருக்காங்க. ஒரு முறை கஷத்திரிய மன்னன் கார்த்தவீரியன் பரசுராமரின் தந்தை ஜமதக்னியின் ஆசிரமத்திற்கு சென்று அவருக்கு இந்த நாள் பரிசாக பெற்ற புனிதமான கன்றுக்குட்டியை திருடினார். ஓகே ஹரே கிருஷ்ணா. அடுத்தது என்ன பார்க்கலாம். அப்புறம் பரசுராமா கில்ஸ் கார்த்தவீர்யார்ஜுனா. அடுத்த இப்போ பரசுராமக்கு கோபம் வந்தாச்சு. கார்த்தவீர்யார்ஜுனனை கொன்றான். 9.15.27 இருந்து 9.15.36. இது யார் படிக்க போறீங்க? நெக்ஸ்ட் யார்? கமலா ஜெயராமன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இப்பதானே படிச்சா இல்லையா மாதாஜி? ஓகே மாதாஜி. வரும் திரும்பி வரும் உங்களுக்கு டர்ன் வந்துட்டே இருக்கும். ஆனா இல்ல ஜாஸ்தி இல்ல மாதாஜி. இருக்க இல்லையா? கமலா படிக்கட்டுமா? ஒரு நிமிஷம்
என்ன இருக்கா இவ்வளவு பேர் இருக்கா, எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கட்டும். சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதே படிக்கோ. ஓகே மாதாஜி, ஓகே. தனூதரம் வான பரசதாயுதம் ஜனேய சர்மமா பரம் அர்த்ததாமபி உதம் ஜடாமி தத்ருஷே புரிமிக்ஷன். Asking Karthikeya Arjuna entered his capital. இங்கிலீஷ் இங்கிலீஷ் நான் படிச்சுட்டு ஐ வில் எக்ஸ்பிளைன். ஒன்லி சான்ஸ்கிரிட் படிக்கிற எல்லாருக்கும் பாகவதம் படிக்கணும்னா எல்லாருக்கும் இதா இருக்கும் இல்லையா, ரொம்ப ஆனது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாகவதம். புரியறதோ புரியலையோ படிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, ஏன்னா கேட்டாலே புண்ணியம். அதுல நம்ம படிச்சோம்னா இன்னும் நிறைய புண்ணியம். அதனாலதான் சான்ஸ்கிரிட் போட்டு எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. Entered his capital Maheshmatipuri, he saw Lord Parashurama, the best of Bhrigu dynasty, coming after him. இது வந்து கடத்தி கொண்டு போயாச்சு இதுக்கு அவரோட கிங்டம்க்கு. ஆனா அங்க பார்த்தா என்னது, யாரு வந்து இருக்கா பின்னாடி, பரசுராமர் வந்து இருக்கார். coming after him holding a chopper, அந்த கோடாலி வச்சிருந்து ஷீல்ட், போ, ஆரோஸ் எல்லாத்தையும் எடுத்துன்னு வரது பார்த்தாலே தெரிஞ்சாச்சு இன்னைக்கு நம்ம காலி தான் அப்படின்னு. லார்ட் பரசுராமா was covered with black deer skin. இங்க போட்டிருக்கீங்க black deer skin and his matted locks. அப்படின்னா எனக்கு அந்த இதுக்கு என்ன சொல்லுவாருக்கு, ஜட்டா இல்ல என்ன சொல்லுவாங்க, தலை மேட்டடா இருக்கு. தலைமுடியெல்லாம் அப்படி இருந்துதான் லார்ட் பரசுராமா covered with black deer skin. டியரோட இது மான் தோல் அது போட்டு இருந்தாராம். அண்ட் வந்து தலையெல்லாம் ஜடையா அப்படி இருக்குதான். of hair appeared like the sunshine. பார்த்தா அப்படி ஜொலியா அப்படி ஜொலிச்சுண்டு வந்துட்டு இருக்காரு அவர். எஸ், ஹரே கிருஷ்ணா. யாரு ஒரு நிமிஷம், யாரு பாக்குறேன் நெக்ஸ்ட். மகேஸ்வரி ஜீவேஷ் மாதாஜி படிக்கிறாளா? ட்ரை படிக்கிறேன் மாதாஜி. அசோதயதஸ்தி ரதாஸ்வ பக்திபிர் கதாசி முடிச்சிருங்க. இது ரதாஸ்வ அப்படி முடிக்க வேண்டாம். ரதாஸ்வ பத்தி பேர் கதாஸ்தி பனார்ஷஷ்டி சதக்கினி சக்திபிஹி அக்ஷௌஹினிஹி அக்ஷௌனி சப்த தாஷதி பீனாஷ் தாராம ஏகோ பகவான் அசூதயத். தாராம ஏகோ பகவான் அசூதயத். எஸ், படிக்க வந்துரும். ஓகே, நெக்ஸ்ட். இப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, upon seeing பரசுராமா கார்த்தவீர்யா அர்ஜுனா immediately feared him. பார்த்தோன்னே பயம் வந்தாச்சு. இவனை என்ன அவ்வளவு ஃபிரோஷியஸா அவ்வளவு ஜொலிக்கிற போல அந்த மாதிரி இதுல வந்துட்டு இருக்காங்க. பார்த்தாலே பயந்துட்டான். and sent many elephants, chariots, horses, நிறைய ஆணைகள் எல்லாம் விட்டுட்டான். போய் அட்டாக் பண்ணன. chariots என்னது, தேர்கள் எல்லாம் விட்டுட்டான். horses என்னது, குதிரைகள் எல்லாம் அடிச்சு விட்டுட்டான். and infantry soldiers எல்லாம் கையில, இன்ஃபேண்ட்ரி சோல்ஜர்ஸ் அந்த என்னது ராணுவ மனுஷா அவள்லாம் என்னது கையில கிளப், அதுக்கு என்ன சொல்லுவா, வேலு சொல்லலாம். ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு வெப்பன் தான். அண்ட் ஸ்வோர்ட்ஸ், கத்தி, ஆரோஸ், அம்பு, வில்லு அம்பு. அப்புறம் என்னது ரிஷ்டேஸ், அது என்ன தெரியாது, சதக்னிஸ், சக்திஸ் அண்ட் மெனி சிமிலர் வெப்பன். நிறைய அவங்க கிட்ட இருக்கிறான். ஆயுதத்தெல்லாம் விட்டு எல்லாம் போங்க, அவனை போயிட்டு அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பினான். weapons to fight against him. ஆனா கார்த்தவீர்யா அர்ஜுனா என்ன பண்ணாங்க, sent 17 full akshaunis of soldiers to check பரசுராமா. இவ்வளவு அனுப்பினான். 17 அக்ஷௌனிஸ். ஒரு அக்ஷௌனினா எவ்வளவுன்னு சொல்லிட்டு நம்ம கீழே கணக்கு இருக்கு, அதை பார்க்கலாம். அவ்வளவு பேரா அனுப்பினாராம் இவரை அட்டாக் பண்றதுக்கு. பட் லார்ட் பரசுராமா அலோன், அவர் தனியே இருந்து எல்லாத்தையும் வீழ்த்திட்டார், கொண்டுட்டார் அப்படின்னு. ஒரு அக்ஷௌனினா என்ன கணக்கு இருக்குன்னு இம்பார்ட்டன்ட்ல ஒரு என்னது நினைவு வச்சுக்கிறது நல்லது. எவ்வளவு இது சேரியட், தேர்கள் எவ்வளவு இருக்குமா, தேர்களின் எண்ணிக்கை 21,870. யானைகளின் படை எவ்வளவு இருந்தது, 21,000. அதே கணக்கா 21,870. காலாட்படை, அதான் இது சோல்ஜர்ஸ். காலாட்படை வீரர்களின் எண்ணிக்கை 1,09,350. குதிரைகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருந்தது, 65,610. இவ்வளவு பேர் தான் ஒரு அக்ஷௌனி. அப்ப எவ்வளவு அக்ஷௌனி அனுப்பினார், இது போல 17 அக்ஷௌனி இவரை எதிர்த்து அவனை கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பினாங்க. ஆனா என்ன பண்ணார் இவர், ஒரு கோடால் பரசு, இந்த பரசுவை வச்சு எல்லாத்தையும் ஒரு வதம் பண்ணி
எல்லாம் சாச்சிட்டாரு. குழந்தைகள் ஸ்டோரி சொல்றப்பல இருக்கு. எனக்கு பாகவதம் எல்லாம் படிக்கும்போது குழந்தைகள் ஸ்டோரி சொல்றப்பல இருக்கும். எஸ், நெக்ஸ்ட் யாரு பாக்குறேன், ஒரே நிமிஷம். எஸ், அடுத்தது ஜி சாந்தி மாதாஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Hare Krishna. படிங்க. Thereafter, Parashurama cut off like a mountain peak the head of Kartavirya. மாதாஜி ஸ்லோகம் படிக்க இங்கிலீஷ். Oh, sorry. ஸ்லோகம் படிக்க வேண்டியதா? Krita Bahu Shiras Tasya Gre Ranga Iva Harat Hade Pidari Tat Putra Ayudam Tut Trur Vayat Agnihotrim Uva Bhaktya Sabatsam Paraviraha Samuvet Yashramam Vikre Pariklistam Samakvayat. அண்ணா படிக்கிறே மாதாஜி, படிக்கிறேன் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. டெய்லி ரெகுலரா வருது இல்லையோ நம்ம கிளாஸ்ல? அண்ணா படிச்சேன். ஓகே. அப்ப இதுல இன்னும் அர்த்தம் முடியாது. எப்ப வருது அர்த்தம் படிச்சுதான். சோ தேர் ஆஃப்டர் இங்கிலீஷ் படிக்கணுமா? வேண்டாம், நான் இதான் எக்ஸ்பிளைன் அதை நான் படிச்சுதானே எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஏன்னா அது இது தமிழ் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இடம் இல்ல. அப்புறம் இந்த தமிழாக்கத்துல ரொம்ப கஷ்டம். இந்த இது போடுறதே ரொம்ப கஷ்டம் மாதாஜி. ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்து இங்கே ஒரு மிஸ்டேக் இருக்கு பாருங்க. இங்க ஆயுதம்னு எழுதிருக்கு, இங்க நான் ஆயுதம் போட்டுட்டேன். இது தப்புன்னு நினைக்கிறேன் நான். இல்ல இது தப்பா இருக்காது, ஏன்னா இது வேதாபேசம் போட்டது. அப்ப என்னோட தமிழாக்க எவ்வளவு வாட்டி இது நிறைய வாட்டி நான் செக் பண்ணிட்டேன். ஒரு அட்லீஸ்ட் 7-8 வாட்டி என்ன நிறைய நேரம் கிடைச்சது இது பண்றதுக்கு. அப்போ இது பாருங்க ஒரு மிஸ்டேக் வந்துடுது, தெரிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டம். இது டிரான்ஸ்லேட் பண்றது கஷ்டமா இருக்கு. ஓகே, அப்ப இதுல என்ன சொல்றாருனாக்கா, தேர் ஆஃப்டர் பரசுராமா கட் ஆஃப் லைக் மவுண்டன். என்ன பண்ணிட்டாரு? மவுண்டன் பீக் த ஹெட் ஆஃப் கார்த்தவீர்யார்ஜுனாவோட தலை. எப்படி ஒரு மவுண்டன் கட் ஆஃப் லைக் மவுண்டனோட தலையை எப்படி வெட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தலையை வெட்டிட்டார். லைக் ஹெட் ஆஃப் த பீக் ஆஃப் த பீக் மவுண்டன் பீக். என்னது தலை, மவுண்டனோட பீக் எப்படி இருக்குமோ அதை வெட்டி சாய்க்கிறா போல அவர் வெட்டிட்டார். அப்புறம் who had already lost his arms, எல்லாம் கைகள் எல்லாம் வெட்டிட்டார். அப்புறம் தலையும் இந்த மாதிரி வெட்டிட்டார். ஒரு மவுண்டனோட ஹெட் போர்ஷன் கட் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. when Kartavirya's 10,000 sons saw their father killed, they all fled in fear. எல்லாம் அதை பார்த்துட்டு அவங்க எவ்வளவு பசங்க இருந்தாங்களாம், 10,000 பசங்க இருந்தாங்களாம், எல்லாரும் பயந்தடிச்சுன்னு ஓடிட்டாங்க. Then Parashurama, having killed the enemy, released the Kamadhenu which had undergone great suffering. ரொம்ப அந்த காமதேனு ரொம்ப சஃபரிங் ஆளை, ரொம்ப அது கஷ்டப்பட்டு போயிருக்கு. இவர் கடத்தி வந்ததுனால கஷ்டத்தை இருந்தது. அப்ப எப்படியோ அதை ரிலீஸ் பண்ணி பரசுராமா அது விடுதலையாக்கி கொண்டு வந்துட்டார். And brought it back with its calf to his residence, where he gave it to his father Jamadagni. அப்பா நான் கொண்டு வந்துட்டேன், அவளெல்லாம் கொண்டு சாச்சிட்டு நமக்கு பசுவை கொண்டு வந்துட்டேன், பசு கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் நான் கொண்டு வந்துட்டேன். அப்படி அந்த காலெல்லாம் அப்படி இருந்தது. கத்தெல்லாம் ஒரு இது பாடம் வரலாற்றிலிருந்து கடன் வாங்கப்பட்டு. ஓகே, இது யாரோ படிக்கலாமே, நானே படிக்கணும். ஏன்னா ரொம்ப கம்மி ஸ்லைட் தான். அதனால நெக்ஸ்ட் யாரு? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி இருக்கா? இல்ல. ஜி கல்பனா மாதாஜி யார் பேசுறா? உங்களுக்கு கண்ணு சரியா தெரியறதுன்னா படிங்க பிரபுஜி, நான் கேட்கணும்னு நினைச்சேன். பரம புருஷ பகவானின் அவதாரமான பரசுராமர் கார்த்தவீரேஸ்வரன் கர்வமுடையவராக இருந்ததால் கார்த்தவீரேஸ்வரனை கொன்றார். இந்த பௌதீக உலகில் ஒருவன் அசாதாரணமான செல்வத்தை பெற்றிருக்கலாம், ஆனால் ஒருவன் கொப்பளித்து அபத்தமாக செயல்பட்டால் அவன் பரம புருஷனால் தண்டிக்கப்படுவான். பரசுராமர் கர்த்தவீரார்ஜுனன் மீது கோபமடைந்து அவரை கொன்று முழு உலகத்தையும் 21 முறை சத்தியர்களை ஒழித்த இந்த வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த பர்பட்ல கொடுத்திருக்கு 9.15.24 இது கொடுத்திருக்கு. சோ இந்த மாதிரி என்னது அபத்தமான செயல் எல்லாம் இந்த மாதிரி பண்ணினா டெஃபினட்டா பகவான் பொறுத்துன்னு இருக்க மாட்டார், என்ன அழிச்சுடுவார் அப்படின்னு இதுல கொடுத்திருக்கு. அப்ப இது லாஸ்ட், இது ஐ திங்க் தான் லாஸ்ட் நினைக்கிறேன். ஜமதக்னிஸ் அட்வைஸ் டு லார்ட் பரசுராம். இல்ல இன்னொன்னு இருக்கு.
ஜமதக்னி அப்ப என்ன சொல்ற, அவ அப்பாவா இருந்தா என்ன சொல்ற பரசுராமருக்கு, நீ பண்ண தப்புப்பா, இந்த மாதிரி நம்ம பண்ணிருக்க கூடாது. 9:15:37 41 வரைக்கும் பார்க்கலாம். அறிவு அவர் வந்து இது பண்றார், அட்வைஸ் பண்றார். இது யார் படிக்கிறேன்னு யாரு பாக்குறேன், ஒரு நிமிஷம். கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிக்க போறலாம், லாஸ்ட் சான்ஸ் கொடுக்குறேன். ஓகே, ஜி கல்பனா மாதை படிங்கோ. எஸ் மாதாஜி. படிங்க. ராம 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 மகாபாகோ பவான் பாவம் அகாரசீத் அவதீர்ணர தேவம் யத் சர்வதேவமயம் வ்ருதா. அப்ப என்ன சொல்றா, ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, ஓ கிரேட் ஹீரோ மை டியர் சன் பரசுராமா, என்னோட அன்பு மகனே அப்படின்லாம் சொல்றாரு அவர். என்ன சொல்றாரு, யூ ஹேவ் unnecessarily killed the kings. நீ வந்து இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது. என்ன சொல்ற, கிங் அந்த அவர் ராஜா இல்லையா, ராஜாவை இந்த மாதிரி நீ கொண்டிருக்க கூடாது. who is supposed to be the embodiment of all the demigods. அந்த காலத்துல ராஜானா வந்து டெமிகாட், அந்த அளவுக்கு அவளோட இது பவர் இருக்கும். அவ ரொம்ப நல்ல ராஜாக்கள் எல்லாமே ரொம்ப நல்ல இதுல இருந்துருக்கா, as good as demigods மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு ஆளை நீ வந்து கொன்னது மகா பாவம், நீ பண்ணிருக்க கூடாது. Thus you have committed a sin. பெரிய பாவத்தை நீ வந்து பண்ணிருக்க, அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதா இருந்தது அப்படி. அடுத்தது யார் படிக்கிறான்னு பாக்குறேன். யார் இருந்தாங்க, தீபா செல்வம் மாதாஜி இருக்காங்க இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஐயா தீபா செல்வம் மாதாஜி இருக்கீங்களா? படிங்கோ படிங்கோ மாதாஜி. ஷயமயா ரோசதே லக்ஷ்மி பிரணாப்மி ஹௌரி யதா பிரபா ஷமீனம் ஆஷ பகவாம்ஷ துஷ்யதே ஹரிர் ஈஸ்வரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தைரியமா படிச்சா இல்லையா, அதுதான் வேணும். ஓகே மாதாஜி, அது அப்புறம் கரெக்ஷன் பண்ணலாம் நம்ம. ஓகே ஓகே. இதுல என்ன சொல்லிருக்க, the duty of a brahman. என்ன அப்பா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க, பிராமணனோட டியூட்டி என்னது, is to culture the quality of forgiveness. நம்ம கிட்ட என்னது, மன்னிப்பு. அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கணும். யார் என்ன வந்து தீங்கு இழைத்தாலும் என்ன பண்ணா அவர் வந்து மன்னிச்சு விட்டுறணும். which is illuminating like the sun. அந்த மாதிரி இருந்தாதான் நம்ம வந்து பிரகாசமா நம்ம வந்து இருப்போம். ஒரு பிராமணனோட அறிகுறி என்னது, எல்லாரையும் மன்னிக்க தெரியணும். அதனாலதான் நம்ம வந்து பிரகாசமா இருப்போம். the supreme personality of Godhead Hari is pleased with those who are forgiving. நம்ம பகவான்லாம் அவெல்லாம் நம்புறவா தானே இல்லையா. அப்ப நம்ம ஹரி கிருஷ்ணர் என்ன யாரு வந்து ரொம்ப சந்தோஷமா ஏற்றுப்பார், நம்மள மாதிரி யாரு வந்து ஃபர்கிவிங் நேச்சர், இந்த என்னது மன்னிக்கும் தன்மை இருக்கிறவாள்தான் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து he becomes happy. பகவான் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். அதனால நீ வந்து மன்னித்து விட்டுருக்கணும் அப்படின்னு. அப்புறம் யார் படிக்கிறாங்க, எல்லாம் படிச்சுட்டீங்க. ஒரே ஒரு பிரபுஜி மாத்திரம் படிக்கல, என்ன ஒரே ஒரு வாட்டி கேட்டு பாக்குறேன். அவர் சீட்ல இருக்காரா இல்லையா தெரியலையே. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிக்கிறேரா இல்ல, அவர் படிக்க சொல்லல. ஓகே, அப்புறம் இப்ப திரும்பி ஆரம்பிக்கலாம் முதல்ல இருந்து. படி. ராஜ்னோ மூர்த்தாபிஷிக்தஸ்ய வதோ பிரம்ம வதாத் குருதோ தீர்த்த சேவயா சாம்போ ஜஹ்யங்காஸ்யுத சேதனஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்ற, my dear son, killing a king who is an emperor is more severely sinful than killing a brahmana. ஒரு பிராமணனு கூட நீ கொலை பண்ணா கூட ஒரு மன்னிப்பு கிடைக்கும். ஆனா ஒரு கிங்க கொலை பண்ணிட்ட, அது வந்து ரொம்பவே பெரிய பாவம். பட் நவ் இஃப் யூ பிகம் கிருஷ்ணா கான்ஷியஸ், நீ ஆனா என்னது நல்ல பக்தியா பகவான கிருஷ்ணரை நினைச்சு நல்ல பக்தியா நீ என்ன பண்ணும், வர்ஷிப் த ஹோலி பிளேசஸ். எல்லா ஹோலி பிளேசஸ்க்கு நீ போயிட்டு தொழுது நல்லா வந்து நமஸ்காரம் பண்ணி அங்கெல்லாம் போயிட்டு வரணும். யூ கேன் அட்டோன் ஃபார் திஸ் கிரேட் சின். இதை வந்து மன்னிப்புங்கிறது என்னன்னாக்கா, நீ இந்த மாதிரி நிறைய க்ஷேத்திரத்துக்கெல்லாம் போய் அதெல்லாம் பண்ணி நம்ம பூஜை என்னெல்லாம் வாட் எவர் உண்டு அங்கெல்லாம் போயிட்டு நமஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு வரும்போது உன்னோட இந்த பாவம் வந்து அப்பதான் தீரும் அப்படின்னு சொல்ற. பர்பட்ல என்ன கொடுத்திருக்குன்னு படிக்கலாம். யாரோ படிக்கிறீங்கன்னா படிக்கலாம். எஸ் சித்திரலேகா மாதா படிங்க. பரமபுருஷ பகவானிடம் முழுமையாக சரணடைபவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகின்றார். அகம் துவாம் சர்வ பாபோப்யோ மோஷ இஷ்யாமி. ஒரு சாதாரண மனிதனால் உடனடியாக பரமபுருஷ பகவானிடம் சரணடைய முடியாது என்பதால் ஒரு புனித ஸ்தலத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று புனிதமானவர்களை தேடி அதனால் படிப்படியாக பாவ விளைவுகளிலிருந்து விடுபடும்படி அறிவுறுத்தப்படுகிறது. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். சோ பரமபுருஷ பகவான் எப்படி அவங்களை ஃபுல்லா சரணடைனா நன்றினே அந்த மாதிரி அடைஞ்சாதான் வந்து பகவான் தான் சொல்லியிருக்கா இல்லையா, அகம் துவாம் சர்வ பாப்பேவியோ. அகம் நான், துவாம்னா நீ, உன்னுடைய, நான் வந்து உன்னுடைய சர்வ பாப்பேவியோ எல்லா பாவங்களையும், மோக்ஷ இஷ்யாமி எல்லாத்தையும்
இல்லாம பண்ணிடுவேன். மோட்சம்னா என்னது? அது ஒண்ணும் அந்த பாவமே இருக்காது, எல்லாம் வைப் அவுட் ஆயிடும். அந்த மாதிரி பண்ணிடுவேன். ஆனா எப்போ நீ என்கிட்ட சரண் அடைந்தால் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கார். அப்புறம் ஒரு சாதாரண மனிதால இது இம்மிடியட்டா பரமபுருஷ பகவானிடம் சரணடைய முடியாது என்பதால் என்ன பண்ணுமா, ஒரு புனித ஸ்தலத்துக்கு ஒரு இடத்துலயும் போயிட்டு புனிதமானவர்களை தேடி அங்க இருக்கிற யாரெல்லாம் பெரியவா இருக்காளோ அவளெல்லாம் தேடி படிப்படியாக அது அந்த மாதிரி பண்ண என்ன அவளெல்லாம் வந்து காலைல விழுந்து கும்பிட்டு சேவையெல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுமா, பாவ பிள்ளைகள் இருந்து விடும்படி அறிவுறுத்தப்படி இந்த மாதிரி பண்ண வேணும். அது மாதிரி பண்ணாலும் நம்ம பாவம் எல்லாம் விடுபட்டு போகும். சன்ஸ் ஆஃப் கார்த்தவீரிய அர்ஜுனா சீக் வெஞ்சன்ஸ். கார்த்தவீரிய அர்ஜுனான் மகன்கள் பழிவாங்கலை நாடுகின்றனர். 9:16.9 அதுல இருந்து 9:16.19. எஸ் எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? படிங்கோ. மாதாஜி. ये अर्जुनस्य सुधा राजन् सम्मरन्तः स्वपितुर्वदम् स्मरन्तः स्वभिदुर्वदं रामवीर्य परापूदा लेपिरे शर्मा न क्वचित् लेपिरे शर्मा न क्वचित्. हरे कृष्ण माताजी. என்ன சொல்றேன், மை டியர் கிங் பரீட்சித், இது வந்து பாகவதம். எகைன் பாகவதத்துல போயிட்டு somebody is narrating. இப்ப நம்ம பகவத்கீதா பார்த்தா போல, ஏன்னா திருத்தராஷ்டிர மகாராஜாக்கு இப்ப சஞ்சயா சொல்றான் இல்லையா, திரும்பி நடுநடுல சஞ்சயா கூறினார்னு வந்துடும். அதே போல இது வந்து பரீட்சித், மை டியர் பரீட்சித். யாரு சொல்லிட்டு இருக்கா இதெல்லாம்? சுக்கதேவர் தான் சொல்லிட்டு இருக்காரு இதெல்லாம் ஸ்டோரி பரீட்சித் மகாராஜா. The sons of Kartavirya Arjuna who were defeated by the superior strength of Parashurama. கார்த்திவீரியன் வந்து இவர் வந்து ரொம்ப பரசுராம நல்லா இது என்னது அவரோட எஃபர்ட்ஸ்ல எல்லாத்தையும் வந்து டிஃபீட் பண்ணிட்டார். ஒரு நிமிஷம். My dear King Parikshit, the sons of Kartavirya Arjuna who were defeated by the superior strength of Parashurama never achieved happiness. அந்த மகன்களுக்கு இப்ப எல்லாம் டிஃபீட் எல்லாம் இது என்னது தோல்வி அடைந்ததுனால அவங்களுக்கு வந்து சந்தோஷமே இருக்கல. For they always remembered the killing of their father. அவங்க எப்போ வருத்தத்துல இருந்தா, என்ன வருத்தம்? எங்க அப்பா நீ கொன்ன இல்லையா, நீ எங்க அப்பா ஏன் கொன்னார் அந்த இது பாக்கல, எங்க அப்பா நீ கொன்ன இல்லையா, இதுக்கு நான் வந்து பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு. இப்ப பர்பட்ல என்ன கொடுத்திருக்காங்க பாக்கலாம். எஸ். Jamadagni was certainly very powerful due to his austerity. Jamadagni எப்படி நல்ல பவர்ஃபுல்னா என்னது, ரொம்ப தபஸெல்லாம் பண்ணி நல்ல பவர் இருக்கு, யோகிக் பவர்லாம் அவர்கிட்ட இருக்கு. பட் because of a slight offense by his poor wife Renuka, he ordered that she be killed. அவர் எவ்வளவு நல்லவரா இருந்தாலும் அவர் என்ன தப்பு பண்ணார், ஒரு சின்ன ஆஃபென்ஸ். என்ன பாவம் வைஃப் என்ன பண்ண, ரொம்ப டிவோட்டடா இருந்தா. ஆனா ஒரு இந்த கந்தர்வனை கொஞ்சம் பார்த்து ஆசைப்பட்டுட்டார். ஒரு க்ஷணத்துக்கு ஒரு ஆசைப்பட்டதுக்கு அவர் என்ன பண்ணிட்டார், வெட்டி சாய்த்து விடு, உங்க அம்மா வந்து வெட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். So you ordered that she be killed. யார்கிட்ட? பரசுராமர்கிட்ட பிள்ளைகிட்டே சொல்லிட்டார், உங்க அம்மா வந்து கில் பண்ணிடும். This certainly was a sinful act. அவர் என்னதான் ஆஸ்டரிட்டியில ரொம்ப தபசும் இதெல்லாம் புண்ணியம் பண்ணி ரொம்ப இதில் இருந்தாலும் இந்த ஒரு ஆக்ட் வந்து அவரோட வந்து பாவ செயலுக்கு வழிவகுத்தது. And therefore Jamadagni was killed by the sons of Kartavirya Arjuna. அவர் அந்த ஒரு தப்பு பண்ணனால்தான் அவரு இறந்து போனார். எப்படி? வேறொரு பிள்ளைகளால அவர் வந்து அவர் கொல்லப்பட்டார் அப்படின்னு. Yes, and therefore Jamadagni was killed by the sons of Kartavirya Arjuna as described here. இப்ப நம்ம படிச்சோம், இதுல வந்து சொல்லியிருக்கு. Lord Parashurama was also infected by sin. அவரும் தப்பு எழுதியிருக்கார். என்னது? பிகாஸ் ஆஃப் கில்லிங் கார்த்திவீரிய அர்ஜுனா. அவரும் வந்து இந்த ராஜாவை கொண்டு இருக்க கூடாது. அவர் அந்த மாதிரி பண்ணனால என்னாச்சு, அவருக்கும் பின்னாடி இந்த மாதிரி சோகங்கள்லாம் வந்துட்டே இருந்தது. ஆல்தோ திஸ் வாஸ் நாட் வெரி ஆஃபென்சிவ். ஆஃபென்சிவ்னாக்க அப்படின்னு என்னது, ரொம்ப தப்பு காரியம் இல்லை, அதனால அவர் வந்து பண்ணினது தப்பு. ஒரு ராஜாவா இருக்கிறவர் வந்து கொண்டு இருக்க கூடாது. ஏன்னா ராஜாவோட தகுதி இப்படி ஒரு டெமிகாடோட தகுதி போல அந்த மாதிரி இருக்கிறதுனால அவர் பண்ணிருக்க கூடாது. அவரும் தப்பு இழைத்திருக்கார். Therefore, whether one be Kartavirya Arjuna, Lord Parashurama, யாரா இருக்கட்டும், தப்பு பண்ணினா அதுக்கு அனுபவிக்கணும். அதுதான் இது சொல்லியிருக்காரு. அது வந்து கார்த்திவீரிய அர்ஜுனா மாதிரி நல்ல ஒரு இதா இருக்கலாம், கிங்கா இருக்கலாம், இல்ல பரசுராமா மாதிரி இருக்கலாம், ஜமதக்னியா இருக்கலாம், ஆர் whoever one may be, one must act very cautiously and sagaciously. ரொம்ப பாத்துக்கிட்டு இருக்கணும். நம்மகிட்டயும் அப்படிலாம் சொல்லுவாரு, ரொம்ப வந்து வாய் வார்த்தையா யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப பாத்துக்கிட்டு எல்லாத்தையும் பேசணும். ஏன்னா நம்ம ஒரு சொல்லு கூட நம்ம வந்து ஒரு பேச்சு, நம்ம ஏதோ ஒரு வேர்ட் சொன்னா கூட இன்னொருத்தாளுக்கு மனசு ஹர்ட் ஆயிடுதுனாக்கா நமக்கு பாவம் கிடைக்கும். அது நமக்கு தெரியாது, நம்ம ஒரு கேஷுவலா சொல்லிட்டே போவோம். ஆனா இன்னொருத்தாளுக்கு அது வந்து ஹர்ட் ஆச்சுன்னா அதோட பாவம் நமக்கு வரும். தெரியாதுக்கே இந்த மாதிரி நிறைய பாவம் பண்றோம். கையாலதான் நான் அடிச்சேன் அதனால எனக்கு பாவம், அந்த மாதிரி இல்ல. மனசார நினைச்சாலும் பாவம். ஏதோ ஒரு சொல்லு நம்ம சொல்லியிருப்போம், நமக்கு தெரியவே தெரியாது அது நம்ம வந்து கெட்ட வார்த்தையா சொல்லியிருக்கோம் அப்படின்னு.
ஏதோ கேஷுவலா சொல்லியிருப்போம். ஓகே, அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதர்வைஸ் ஒன் மஸ்ட் சஃபர் த ரிசல்ட் ஆஃப் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ். அந்த மாதிரி பண்ணினா என்னது, டெஃபினெட்லி அது எவனா இருக்கட்டும், லார்ட் பரசுரமாக இருக்கட்டும், கார்த்தவீர்யார்ஜுனா இருக்கட்டும், யார் இல்ல ஜமதக்னியா இருக்கட்டும், இல்ல யார் இருந்தாலும் சரி, தப்பு பண்ணிடுவாளுக்கு சின்ஃபுல் ஆக்டிவிட்டி அதோட வந்து எதிர் பலம் கிடைக்கதான். திஸ் இஸ் த லெசன் வி ரிசீவ் ஃப்ரம் வேதிக் லிட்ரேச்சர். அது எவனா இருந்தாலும் அவளுக்கு கண்டிப்பா அதுக்கு வந்து தண்டனை கிடைத்து விடும். அடுத்தது யார் படிக்கிறீங்க மாதாஜி? சேத்துலட்சுமி மாதாஜி படிங்க. மகிஷ்மதிம் ராமோ பிரம்ம கண விகத ஸ்ரீயம் தேஷாம் சீஷபீராஜன் மத்தியே சக்ரே மகாக்ரீம். மாதாஜி. ஓ கிங் லார்ட் பரசுராமா then went to Mahishmati. சொன்னேன்ல அந்த மகிஷ்மதி அந்த சிட்டி ஒரு பேர் சொன்னாங்களே, அது அங்க போய் it was already doomed by sinful killing of Brahmana. எல்லாம் ஒரு பிராமணனை கில் பண்ணதுனால என்ன ஆயிடுதுன்னா எல்லாம் அது ஒரு புலிவே இல்லாம அப்படி இழந்து நின்று இருந்தது அந்த சிட்டி. there is no ஒரு சாம் அங்க இருக்கல. in the midst of that city he made a mountain of heads. அந்த இடத்துல என்ன பண்ணாரு, அந்த நகரத்தோட நடுவுல நிறைய தலைகளை போட்டு குமிச்சார். யாரோட தலைகள்? இவரோட தான், கார்த்தவீர்யார்ஜுனோட 10,000 மகன்களோட தலையெல்லாம் வெட்டி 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 சாச்சு அதுல ஒரு கூறு போட்டு மவுண்டன் மாதிரி ஆக்கிட்டாராம். severed from the bodies of the sons of கார்த்தவீர்யார்ஜுனா. எல்லா தலைகளும் அங்க போட்டு குமிச்சு அங்க வச்சுட்டாராம். பிராமணனா இருந்து அவருக்கு எவ்வளவு கோவம் வருது, அதான் தப்பு பண்ணாரு அவரும். எஸ், அடுத்தது யார் படிக்க போறீங்க? 2 தான் இருக்கு நிமிஷம். ஐயா கமலா மாதாஜி அடுத்தது படிக்கிறீங்களா? ஃப்ரீயா இருக்கலாம்? கமலா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது யார் இருக்கா? மகேஸ்வரி மாதாஜி படிங்க. தத்ரக்தேன நதீம் கோராம் அப்ரஹ்மண்ய பவாயவஹாம் ஹேதும் கிருந்தாவ பித்ருவதம் சூத்ரே க்ஷத்ரே மங்களகாரிணி. அமங்கலகாரிணி. இங்கிலீஷ் படிக்கிறாளா தமிழ் படிக்கிறாளா? தமிழ் தான் படிச்சுட்டு இருக்கேன் மாதாஜி. மங்களுக்கும் அமங்கலுக்கும் ரொம்ப ஆப்போசிட் டிஃபரன்ஸ் இல்லையா? அமங்கலமான செயல்கள் க்ஷத்ரே அமங்கலகாரி. அமங்கல க்ஷத்ரே அமங்கலகாரிணி. இத்ரிஷப்த கிருத்தஹ பூமி. ஆமா, பிருத்வீம் கிருத்வா நிக்ஷத்ரியம் கத்தர்வ நக்ஷத்ரியாம் பிரபஹு சமந்த பஞ்சகே சக்ரே ஹோணிதோதான் ஹத்ரதான் நவ. நீங்க ஒரு தரம் படிங்க மாதாஜி. நீங்க ஒரு தரம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு மாதிரி படிச்ச கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணு. தத்ரக்தேன நதீம் கோராம், நான் இங்கிலீஷ்லயும் படிக்கிறேன். தத்ரக்தேன நதீம் கோராம் அப்ரஹ்மண்ய பயாவஹாம் ஹேதும் கிருத்வா பித்ருவதம். பித்ருவதம் பிதாவோட அப்பாவை வதம் பண்ணிருக்காது, அதை பத்தி சொல்றாரு. க்ஷத்ரே அமங்கலகாரிணி, அமங்கலமா போயிடுதான். அதனால த்ரிசப்த கிருத்வ பிருத்வீம் கிருத்வா நிக்ஷத்ரியாம் பிரபு சமந்த பஞ்சகே சக்ரே சோனிதோதான் ஹிருதான்னவ. இதுல என்ன சொல்றார்? with the blood of the bodies of this son. எல்லாம் நதிகள் மாதிரி ஓடுறதான். இந்த இவ்வளவு 10,000 இவாள கொன்னதுக்கு என்னது, அவ்வளவு ரத்தம் எல்லாம் வழியில கொட்டி லார்ட் பரசுராமா கிரியேட்டட் a ghastly river. ஒரு நதியை ஓடுறா போல என்ன சொல்லுவாங்க, பிளட் ரத்தத்தோட நதி ஓடுறது அங்க, அந்த மாதிரி ஆக்கிட்டாராம். which brought great fear to the kings who had no respect for Brahminical culture. இவர் இப்படி ஏன்னா இவர் பிராமணன் தான் இல்லையா? அப்ப இந்த மாதிரி இவர் வந்து இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு பிராமண கண்டாலே அவருக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்டே இழந்துட்டான் இவர் பண்ணின காரியத்தினால. பிகாஸ் த க்ஷத்ரியாஸ், the men of power in government were performing sinful activities. Lord Parashurama on the plea of என்ன சொல்றேன், கவர்மெண்ட் ஆக்ட், கவர்மெண்ட்லன்னா என்னது, யாரு வந்து ஆட்சி நடத்துறாளோ அவளே இந்த மாதிரி வந்து இத தப்பு காரியங்கள் பண்ணினா அது அப்புறம் என்னது, லார்ட் பரசுராமா on the plea of retaliating for the murder of his father
rid all the kshatriyas from the face of the earth 21 times. kshatriyanகிறது என்னது? ஒரு கவர்மெண்ட். இப்ப நம்ம கிட்ட ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா என்னது? கவர்மெண்ட் இஸ் the one who is taking care of the people. நம்ம நகரம் ஒரு என்னது ஒரு சாலை செய்யலைனாக்கா அந்த கவர்மெண்ட்ல இருந்து ஆளுதான் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லைட் இல்ல, வீதியில லைட் இல்லைன்னா கவர்மெண்ட்ல இருந்து. சோ இந்த கவர்மெண்ட்காரே இப்படி இருந்ததுனாக்கா அப்படின்னு இங்க கவர்மெண்ட் போட்டிருக்கு. ஆக்சுவலி ராஜாவோட அந்த இதுலயும் அவ எல்லாருமே இப்படி இருந்ததுனாக்கா இதெல்லாம் சகிச்சுக்க முடியாதுன்னு சொல்லி இவர் எல்லாத்தையும் விட்டு சாய்ச்சுட்டார். லார்ட் பரசுராமா அந்த plea of retaliating for the murder of his father. எங்க அப்பாவை நீங்க கொன்னீங்க இல்லையா, அப்போ உங்க எல்லாமே வம்சத்தையும் நான் அழிச்சு காட்டிட்டேன்னு சொல்லிட்டு he rid all the kshatriyas from the face of the earth 21 times. Indeed, in the place known as Samanta Panchaka, he created 9 lakes filled with their blood. இந்த சமந்த பச்சகாங்கிற இடத்துல 9 லேக் என்ன சொல்லுவா? பாண்டா. அதுக்கு என்ன சொல்லுவா? குளம் மாதிரி என்ன எவ்வளவு 9 குளத்தை பண்ணிட்டாரா? எப்படி? ஏரியா? ஓ, ஏரினா எப்படி இருக்கு தெரியாது. குளத்துக்கு என்ன சொல்லுவா பிரபுஜி? பாண்ட். குளம்னா பாண்ட். குளம்னா சின்னதா இருக்கும், கிணறு மாதிரி சின்னதா இருக்கும். ஏரினா பறந்து எக்கச்சக்கமா 4 கரைகளும் உள்ளதா இருக்கும். லேக்னா ஏரி. அதான் ஏரி. லேக்னா ஏரி. அப்போ 9 ஏரிகளை பண்ணிட்டாராம். எப்படி? இவங்களை பிளட்லாலேயே 10,000 கொண்டு குவிச்சிருக்காரு. அவளோட வச்சு அவர் வந்து சமந்த பஞ்சகாங்கிற ஒரு இடத்துல அந்த மாதிரி பண்ணிட்டார். ஏன்னா ஒருத்தர் வந்து இது என்னது கவர்மெண்ட்னா என்னது? ஆளும் திறன்ல இருக்கிறவா வந்து கொஞ்சம் இதா இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் திருடறது, எடுத்துன்னு போறது, இந்த மாதிரி பண்றது தப்பு. அப்புறம் என்ன, அவ அப்பாவை கொண்டுட்டாரே, அதுவே இருக்கும். அதனால அவர் இந்த மாதிரி இருந்தார். ஓ, இது ஒரு இருக்கா? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன்? எஸ், அருட்செல்வத்துக்கு பிரபுஜிக்கு தெரியறதா? படிக்கவா மாதாஜி? ஒரு நிமிஷம், நீ படிச்சுட்டே இல்லையா சேத்துலட்சுமி மாதாஜி? படிச்சுட்டேன். வேற எங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. ஒரு நிமிஷம், பாக்கி இன்னும் நிறைய பேருக்கு. அருட்செல்வம் பிரபுஜி படிங்கோ. இயற்கையின் விதிகளின்படி பரசுராமருடைய காலத்திலோ தற்காலத்திலோ அரசாங்கம் பொறுப்பற்று பாவம் செய்து பிராமண கலாச்சாரத்தை பற்றி கவலைப்படாமல் இருந்தால் தீ, பஞ்சம், கொள்ளை நோய் அல்லது வேறு ஏதேனும் பேரிட போன்றவற்றால் அழிவை உண்டாக்க பரசுராமனை போல் கடவுள் அவதாரம் எடுப்பார். எப்பொழுதெல்லாம் அரசாங்கம் கடவுளின் மேன்மையை அவமதித்து வர்ணாசிரம தர்ம நிறுவனத்தை பாதுகாக்க தவறுகிறதோ அப்போதெல்லாம் முன்பு பரசுராமர் ஏற்படுத்தியதை போல பேரழிவுகளை நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதா எதிர்க்கார். நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன், நான் எழுதல. நான் தமிழ்நாட்டுல இப்ப என்னெல்லாமோ கோயில் அடிக்கிறாளாம் எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து திரும்பி இந்த மாதிரி எல்லாம் என்னது நம்ம கலாச்சாரம், பிராமண கலாச்சாரம், அதை வரையெல்லாம் கொலைச்சுட்டானா என்ன பண்ணுவானா, என்ன ஆகும்னாக்கா நேச்சுரலாவே தீ, பஞ்சம், கொள்ளை நோய் எல்லாம் வருமா. அதுக்கப்புறம் என்ன வர்ணாசிரம தர்மம், அது எங்கேயுமே இல்லை. அது பிராமணா இதெல்லாம் கத்திரையெல்லாம் விட்டுருக்கோம். வர்ணாசிரம தர்மமே கிடையாது. பிராமின்ஸா இருக்கிறவங்க பிசினஸ் பண்றாங்க. பிசினஸ் பண்றவங்க யாரு? பிசினஸ் பண்ணுவோம் வைசியனா இருக்கிறவங்க எல்லாம் உழவு தொழில் அந்த மாதிரி பண்றான். இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இப்போ மாறி போயிடுது. 4 வர்ணாசிரம தர்மம் பகவான் பண்ணது இப்போ ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்? அன்று பரசுராமர் வந்து கொன்றார். இந்த மாதிரி அவர் ஏற்படுத்திய பேரிழைவு இப்போ நிச்சயமாக நடக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து எதிர்க்கும். அதனாலதான் இப்ப நம்ம பாக்குறோம், எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்? பிகாஸ் ஆஃப் திஸ். எஸ், ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இது வந்து ஜமதக்னி மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டார். ஓகே, 9.16.20 24 வரைக்கும். எஸ், த லாஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், யார் இருக்கீங்க? தீபா செல்வன். தீபா செல்வன் மாதாஜி படிங்கோ. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததஷ் சாவோ பிருத்ர ஷானக விதுதா தேசக கில்பிஷாக சரஸ்வத்யாம் மகா நத்யாம் ரேஜே வியப்ர இவாம் சிவாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இதுல இருந்து thereafter having completed the ritualistic sacrificial ceremonies, என்னெல்லாம் இது இல்லையா, ஒருத்தர் இறந்தாச்சுன்னா என்னெல்லாம் அதெல்லாம் சம்ஸ்காரம் எல்லாம் உண்டு, அதெல்லாம் பண்ண அப்புறம் லார்ட் பரசுராமா took the bath known as the அவபிருத்தா ஸ்நானா. இங்க கொடுத்திருக்கு சதுஷ்ச அவபிருத்த, அது நம்ம சாவாபிருத்தன்னு படிக்கிறோம். ச அவபிருத்த ஸ்நானா, அது அர்த்தம் சரியா படிக்கணும். ஸ்டாண்டிங் ஆன் த பேங்க் ஆஃப் த ரிவர். இதெல்லாம் முடிச்சப்பறம் என்ன பண்ணாரு? ஃபுல்லா பிளட், அவர் மேலெல்லாம் ரத்த இதெல்லாம் கரையெல்லாம் பட்டது. எல்லாத்தையும் பியூர் பண்ணறதுக்கு அவர் வந்து குளித்தார். எங்க குளித்தார்?
ஸ்டாண்டிங் இந்த இதுல அவபிருத்தா ஸ்நானா அவர் அந்த மாதிரி பண்ணார். ஸ்டாண்டிங் ஆன் த பேங்க்ஸ் ஆஃப் த கிரேட் ரிவர் சரஸ்வதி cleared of all sins. Lord Parashurama appeared like a sun in a clear cloudless sky. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு நல்லா குளிச்சு எல்லாம் வந்தோடனே எப்படி ஜொலின்னு ஜொலிச்சுட்டு இருந்தாராம். எப்படி சூரிய வெளிச்சம் எப்படி இருக்கும், கிளவுட் இல்லாத இது மேகங்கள் இல்லாத ஒரு இதுல ஸ்கைல எப்படி இருக்கும், நல்லா வெளிச்சமா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அவர் ஜொலிச்சுட்டு வந்தார். பர்ஃபெக்ட். Although Lord Parashurama was an incarnation of Supreme Personality of God, அவர் அவதாரம் தான், பகவானோட அவதாரம் தான். He had to account. அப்படி இருந்துட்டு என்னது, அதான் ஸ்ரீராமர் ராம அவதாரம்னு பார்த்தோம். ராமர் வந்து இதுதான் கிருஷ்ணரோட அவதாரமே தான். இருந்தாலும் என்னது, அவரு நிறைய வந்து இது துன்பங்கள்லாம் இது ஏத்துண்டார் இல்லையா, நிறைய அந்த மாதிரி வந்தது. அதே போல பரசுராமா வந்து பகவானோட அவதாரம் தான். He had to account for sinful activities. அவர் பண்ண தப்புக்கு அவர் வந்து இது பண்ணதான் வேண்டியிருந்தது. அவர் வந்து என்ன சொல்றாங்க, நிறைய இடத்துக்கு போயிட்டு அவரோட பியூரிஃபை பண்ணதுக்கு அவருக்கு பண்ணதான் வேண்டியிருந்தது. எனிவன் இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட், அதே போல நமக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம எல்லாம் இருக்கோம். however careful he may be, நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்கோம். ஒரு பாவம் பண்றது இல்ல, ரொம்ப நல்லா வாய் வார்த்தையா நல்லாதான் பேசுறோம், கையாலையும் யாரையும் ஹர்ட் பண்றது எல்லாம் கரெக்ட் தான். நடந்துட்டே போகும்போது எவ்வளவு எறும்பு மிதிக்கிறோமோ, எவ்வளவு எட்டுக்கால் பூச்சி எல்லாம் மிதிக்கிறோமோ தெரியாது, புழு பூச்சி எல்லாம் தான் இருக்கும், அது தெரியாது. நமக்கு தெரியாதவே நிறைய பண்றோம். அப்ப இந்த பௌதிக உலகத்துல வந்துட்டோம்னா நம்ம வந்து சின்ஃபுல் ஆக்டிவிட்டி நம்ம பண்ணதான் முடியும், பண்ணதான் செய்வோம். அப்படி however careful he may be, commit some sinful activities. பண்ணதான் செய்யறோம். even though he does not want to, நமக்கு பண்ண வேண்டாம் தான் இருக்கு, அதனால நம்ம அறியாம நம்ம நிறைய தப்புகளை பண்றோம். we are surrounded by unlimited sins. அதனால நம்ம இருந்தது சுற்றி வர நிறைய பாவங்களை நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம், அதுக்கு நடுவுல தான் நம்ம இருக்கோம். And therefore it is compulsory that one take to Krishna consciousness and chant the Hare Krishna Mahamantra. அதனாலதான் வந்து ரொம்ப திரும்பி சொல்றோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நிறைய வாட்டி ஜபம் பண்ணுங்க. அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம என்னெல்லாம் தப்பு, நமக்கு தெரியாத தப்பு எல்லாம் கூட நம்ம பண்ணிருக்கோனே நமக்கு தெரியாது, அதெல்லாம் கூட இப்படி போயிடும், சப்ளைம் ஆயிடும், அதெல்லாம் போய்விடும். ஓகே, இது வந்து ஜி கல்பனா மாதாஜி இருக்கேளா? ஜி கல்பனா மாதாஜி படிங்க லாஸ்ட். சதேகம் ஜமதத் சதேகம் தமதத் நிஸ்து லபத்வா சிஞான லக்ஷணம் ரிஷீணா மண்டலே சோபூத் சப்தமோ ராம பூஜிதஹ. அதனால என்னாச்சு, the ஜமதக்னி being worshipped by Lord Parashurama, பரசுராமா என்ன பண்றாரு, ஜமதக்னியை வழிபடுறதுனால he was brought back to life with full remembrance. எல்லாம் அவருக்கு வந்து நினைவு, எல்லா நினைவுக்கும் ஆனா அப்படியே வந்து உயிர் பெற்று எழுந்துட்டார். அவருக்கு ஒன்னும் ஆமாகல, he just came to life. அவ்வளவுதான், அவ புண்ணியம் பண்றவளுக்கு தான் இந்த மாதிரி முடியும். ஓகே, and he became one of the 7 sages in the group of 7 stars. 7 ரிஷிகளோட அந்த 7 என்னது நட்சத்திரங்கள் இருக்கு, அதுல ஒன் ஆஃப் த நட்சத்திரமா இருந்து அவர் வந்து 7 முனிவர்கள்ல இவரும் ஒரு முனிவரா திகழ்ந்தார். அப்படி இன்னும் முடியலையா? பரசுராமா இஸ் ஸ்டில் லிவிங், அது ஒண்ணு இருக்கே. 9:16:25 இருந்து 9:16:27 வரைக்கும் இருக்கு. எஸ், இன்னும் இருக்கு. இதுதான் லாஸ்ட். நானே ஏமாத்திக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கலை இது வரைக்கும்? கமலா ஜெயராமன் மாதாஜி படிக்கலை, கிருஷ்ணமூர்த்தி பிரபு படிக்கவே இல்லை. ஜி சாந்தி மாதாஜி படிப்போம். ஹரே கிருஷ்ணா. ஜி சாந்தி. ஜமதக்னியோ அபி பகவான் ராமக கமலா லோசனக ஆகமினி அந்திரே ராஜன் பக்த இஷ்யதி வை பிரகத். So my dear, so my dear, நான் படிக்கிறேன் மாதாஜி. Okay, Mataji. My dear King Parikshit, in the next mantra, the lotus-eyed personality of Godhead Lord Parashurama, the son of Jamadagni, will be a great propounder of Vedic knowledge. அடுத்த இதுல என்ன ஆகும், அடுத்த மன்மந்திரா ஒரு இதுல பிரளயம் வந்து வேற மன்மந்திரா எல்லாம் வரும் இல்லையா, அந்த டைம்ல என்ன ஆகும், லார்ட் பரசுராமா வந்து ஒரு பெரிய ஒரு வேதிக் நாலேஜ், வேதம் எல்லாம் கற்று அவள் பெரிய ஒரு பண்டிதரா வருவார் அப்படின்னு. In other words, he will be one of the 7 sages. அவர் ஜமதக்னி வந்து அடுத்த இதுல ஒரு சேஜ், 7 சேஜஸ்ல ஒன் ஆஃப் த சேஜஸ் அப்படின்னு ஆயிடுவார். அப்படி பட் இது வந்து லார்ட் பரசுராமா சன் ஆஃப் ஜமதக்னி will be okay. பகவான் இது யாரும் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு. ஓகே, இன்னொன்னு இருக்கு. யார் லக்கி. 1 minute, யார் படிக்கிறதுக்கு பாக்கி இருக்காங்க பாக்குறேன். ஒரு நிமிஷம். மாதாஜி
படிங்க பிரபுஜி. அப்பா Thank you, வந்து thank you. ஆஸ்தே அத்யாபி மகேந்திராத்ரௌ ன்யஸ்த தண்டஹ பிரசாந்ததிஹி உபகீயமான சரிதஹ சித்த கந்தர்வ சாரணைஹி. ஓகே பிரபுஜி. லார்டு பரசுராமா ஓகே மேம். படிச்சுதானே எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா, அதனால லார்ட் பரசுராமா ஸ்டில் லீவ்ஸ். அதுதான் போட்டிருக்கு. பரசுராமா இன்னமும் இருக்கார். எங்க இருக்கார்? as an intelligent brahmana in the mountainous country known as மகேந்திரா. ஒரு மகேந்திராங்கிற ஒரு பருவம் இருக்கு, ஒரு இது இருக்கு, மலை இருக்கு. அங்க வந்து இன்னமும் அவர் இருக்கார். ஒரு பிராமணனா, இன்டெலிஜென்ட் பிராமணா. அவருக்கு வந்து இது அழிவு கிடையாது. அவர் நித்தியமா இருக்கார் அங்க. கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைட், ஹேவிங் given up all the weapons. இருக்கிற அந்த என்னது வெப்பன் எல்லாம் கொடுத்தாச்சு. வெப்பன் என்னது, ஆயுதங்கள் எல்லாம் விட்டு அவர் என்ன பண்றாரு? இஸ் ஆல்வேஸ் worshipped, adored and offered prayers for his exalted character and activity by such celestial beings as the Siddhas, Charanas and Gandharvas. அந்த எல்லாம் அந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து இதுல இருக்கார், சமாதியில இருக்கார். எல்லாரும் வந்து சித்தாஸ், சரணாஸ் எல்லாம் அவரை வந்து ரொம்ப வழிபடுறாரு. வந்து இவ்வளவுலாம் நம்ம நல்லா பண்ணிருக்காரே அப்படின்னு சொல்லி. அவ்வளவுதான். So he is still alive. எங்க இருக்காருன்னா ஒரிசால. நம்ம மகேந்திர பர்மா ஒரிசால இருக்கு. அங்க போய் யாராவது போய் பாக்குறீங்கன்னா பாத்துட்டு வரலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் நம்பிக்கைதான். இப்ப எல்லாருமா ஒரு மியூட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ஹரே ஹரே. நன்றி பிரபுபாதாக்கு ரொம்ப நன்றி. இதெல்லாம் நம்ம படிக்கிறோமே அவர் காரணம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நிச்சயமா நிச்சயமா. ஷேர் பண்றேன். ரெக்கார்ட் ஆஃப் பண்ண